हरे कृष्णा माता जी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Traveling இல்ல மாதாஜி, ஹாஸ்பிட்டல் இப்ப நேரா வீட்டுக்கு போயிட்டு hospital இருக்கேன். தான். Just. அப்புறமா பிளேலிஸ்ட்ல அப்புறமா நான் ஆட் பண்ணிடுறேன். ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஜஸ்ட் ஒரு நிமிஷம். ஐ நீட் டு கோ டு த டிரைவ் அண்ட் டேக் த செஷன் பிபிடி. இன்னைக்கு நம்ம வந்து செஷன் 4 மீட்டிங், செஷன் 4 ஆஃப் NOI நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் கிளாஸ். ஒரு நிமிஷம் ஸ்லைட்ஸ் ஓப்பன் ஆகணும். ஒரு நிமிஷம். ஜெகன், I'm in a class. Keep quiet. மணிமேகலை மாதாஜி, உங்களால ஸ்கிரீன் ஷேர் பண்ண முடியுமா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. உங்களால என்ன ஸ்கிரீன் ஷேர் பண்ண வேதா NOI பேஸ் செஷன் வேதா பேஸ் என்ன தானே? வேத பேஸ் இல்ல மாதாஜி, செஷன் 4 பிபிடின்னு ஒண்ணு இருக்கு. உங்களுக்கு பக்தி சாஸ்திரி ஸ்லைட்ஸ் உங்களுக்கு அந்த டிரைவ் ஷேர் பண்ணிருக்கேன்ல உங்க எல்லாருக்குமே. இல்ல மாதாஜி, ஸ்லைடு ஷேர் பண்ணல மாதாஜி. இருக்குமே, நம்ம அந்த குரூப்லயே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல போட்டிருப்பாங்க. ஓகே மாதாஜி, பாக்குறேன் மாதாஜி. கொஞ்சம் செக் பண்ணுங்க. அது ஓபன் பண்ணீங்கன்னாக்கா NOI செஷன் 4 அப்படின்னு இருக்கும். ஓகே மாதாஜி. அதை அப்படியே ஓபன் பண்ணீங்க. நான் உங்களுக்கு ஐ வில் மேக் யூ கோ ஹோஸ்ட் பண்றேன் நான். ஓகே, அதுக்குள்ள நான் பிரேயர்ஸ் ஸ்டார்ட் பண்றேன் நானு. அங்க இல்லைன்னா எனக்கு சொல்லுங்க, நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். இல்ல மாதாஜி, லெவல் 5ல இல்லைங்க மாதாஜி. நீங்க எனக்கு வேணா ஷேர் பண்ணுங்க மாதாஜி. ஓகே, ஒரு நிமிஷம் இருங்க. செக் உங்களோட பண்ணிட்டு இமெயில் ஐடி சொல்லுங்க. மணிபரம் gmail.com. மணிபரம் MANI. ஓகே, ஒரு நிமிஷம் இருங்க. ஷேர் டு மணி பரம் BARAM. ஓகே ஓகே ஃபைன். gmail.com. உங்களுக்கு எந்த ஃபோல்டரே ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகே, நீங்க அதுல NOI செஷன் 4 லாஸ்ட் செஷன் அது. மணிமேகலை மாதாஜி லீவ் ஆயிட்டாங்க. ஹரே கிருஷ்ணா. உஷா மாதாஜி, உங்களுக்கு ஆக்சஸ் உண்டு இல்ல? हरे कृष्णा माता जी. உங்களுக்கு அந்த பக்தி சாஸ்திரி ஃபோல்டர் ஆக்சஸ் கொடுத்துருக்கோம் இல்லைங்களா? நான் பாக்குறேன். நான் பார்த்துட்டு நான் எதுக்கு போறேன், நான் என்னோட லேப்டாப் போறேன். போயிட்டு நான் வந்து உங்களுக்கு இது பண்றேன். கண்டிப்பா. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.
ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं तदा स्वपदान्तिकम् हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिकान्त राधकान्त नमस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासदि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे हरे. ஸோ நம்ம இந்த செஷன் 4ல வந்து வில் பி டூயிங் என்னது மந்த்ரா 7ல இருந்து நினைக்கிறேன், இஃப் ஐ எம் ரைட், 7 to 11. நோ ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம். எனக்கு இந்த போன்ல ஓபன் பண்ண முடியல. ஓகே, ஆமா அவங்களுக்கும் சொல்லியிருக்கேன். பட் உங்களுக்கு ஓபன் பண்ண முடிஞ்சதா? உங்களுக்கு ஓபன் பண்ண முடிஞ்சதா மாதாஜி? மாதாஜி என்னோட மெயில்ல வந்துருச்சு மாதாஜி, நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். ஓகே, நீங்க ஓபன் பண்ணி ஷேர் பண்ணுங்க. கோஹோஸ்ட் பண்ணிருக்கேன் நான் உங்களுக்கு. ஓகே, 7ல இருந்தா மாதாஜி எடுக்கணும். ஆமா, 7 to 11, that is the last 7 to 11 லாஸ்ட் 4 ஸ்லோகாஸ் இருக்கு. ஸோ அது செஷன் 4ல வரும். அது பிபிடி பண்ணா லிஸ்னிங் எல்லாரும் வாசிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கு. ஹரே கிருஷ்ண மாதாஜி, சாப்டர் என்ன சொல்லுங்க? செஷன் 4 மாதாஜி, நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன். நெக்டர் ஆஃப் டிவோஷன் 9 to 10. இன்ஸ்ட்ரக்ஷன் தான் பண்றல. ஓகே, இன்னைக்கு லாஸ்ட் இந்த செஷன் வந்து என்ஓஏ. ஓகே ஓகே ஓகே, நான் என்னோட எடுத்து வச்சிருக்கேன். நோ ப்ராப்ளம். லாஸ்ட்னா 9 10 8 9 10 7 8 9 10 11 7 8. ஆர் விஜயகுமாரி மாதாஜி வந்திருக்காங்களா? அது எனக்கு வரல. அட்டெண்டன்ஸ் ரெகுலரா ஷேர் பண்ணுவாங்க இல்லையா? ஸ்கிரீன் ஷேர் பண்ணா முடியுமா? அனிமேகல மாதாஜி உஷா மாதாஜி லெஃப்ட் நினைக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் ஷேர் நீங்க பண்ணலாம். ஸ்கிரீன் ஷேர் நீங்க பண்ணுங்க. உங்களுக்கு ஸ்கிரீன் ஷேர் முடியலையா? இல்லையா? அம்மா ஹோஸ்ட் டிசேபிள்ட் பார்ட்டிசிபென்ட் ஸ்கிரீன் ஷேரிங். ஓகே, ஒரு நிமிஷம் இருங்க. உங்களுக்கு
நோட்ஸ் எங்க வருவாங்க? ஷேர் ஸ்கிரீன் கொடுத்துருக்கேன். இப்ப வருதா பாருங்க. தேங்க்யூ. Yes. Nectar of instruction. Shri Shri Radha Govinda ki jai. 1 to 7 நாம இது வரைக்கும் வைதி பக்தி சாதன பக்தி படிச்சோம். 8th டெக்ஸ்ட் வந்து 1 to 7 சாதன பக்தி 7th தான் படிக்க போறோம் இன்னைக்கு. ஸோ லாஸ்ட் பார்ட் ஆஃப் த வைதி சாதன பக்தி, அதுக்கு அடுத்து ராகனுக பக்தி, அடுத்து 9 to 11 வந்து பாவ பக்தி மற்றும் பிரேம பக்தி. ஸோ இத்தனையும் நாம இந்த பிபிடில கவர் பண்ண போறோம். இந்த லாஸ்ட் பார்ட் ஆஃப் வைதி சாதன பக்தி அதை நாம இந்த இடத்துல பார்க்கலாம். ஸோ இது ஒரு ரீகேப் மாதிரிதான் நம்ம படிக்கிறது. இப்போ சாதன பக்தியில இது வரைக்கும் நாம புலன்களை எல்லாம் எவ்வாறு கட்டுப்படுத்துறது இல்லையா, அதாவது மனசு, அடுத்து வந்து டங் இல்லையா, அதாவது பாத்தீங்கன்னா நாவை அடக்கிறது, அடுத்து வந்து ஜெனிட்டல்ஸ். ஸோ இப்படி 6 விதமான இதெல்லாமே நம்ம ஃபர்ஸ்ட் டெக்ஸ்ட்ல நம்ம படிச்சோம். அதுக்கப்புறம் எதெல்லாம் பக்தி சேவைக்கு தடை கற்கள் என்று 6 டைப் ஆஃப் திங்ஸ் எல்லாமே நம்ம படிச்சோம். அதே மாதிரி அனுகூலமான 6 நிலைகள் வந்து 6 விதமான செயல்கள் வந்து பக்தி சேவைக்கு வந்து எதெல்லாம்ன்றதையும் நம்ம படிச்சோம் இல்லையா. உற்சாகம், நிச்சய, தைரியாத், இதெல்லாம் வந்து நம்ம உற்சாகமா செயல்படுறது. அடுத்து வந்து நிச்சயம்னா ரொம்ப கான்பிடென்ஸா வந்து செயல்படுறது. அடுத்து வந்து பேஷன்ஸ், தைரியம் என்பது பேஷன்ஸோட செயல்படுறது. அவங்கவுங்களுடைய கர்மங்கள் வந்து அதாவது ஸ்வதர்மம் இல்லையா, சதன் பிரகாரம் வந்து பலனை எதிர்பார்க்காமல் செயல்படுறது. அடுத்து ப்ரீவியஸ் ஆச்சாரியாஸை வந்து அதாவது குருவை வந்து பின்பற்றுறது, ஃபுட் ஸ்டெப்ஸ் ஆஃப் த குரு, அவங்கள வந்து நாம பின்பற்றுதல். அடுத்து வந்து சாது சங்கா இல்லையா. பௌதீகவாதிகளோடயே இருந்தோம்னா நம்ம வந்து பௌதீகத்தின் மீது மட்டும்தான் மனசு லயிக்கும். ஆன்மீகத்தின் தரப்பில் நம்ம வந்து பக்குவமா செல்வதற்கு வந்து நமக்கு அது மேஜர் தடைக்கல்லா இருக்கும். அதனால எல்லாவற்றையுமே நம்ம வந்து சாது சங்கத்தோட இணைந்திருப்பதால இந்த தடை கற்கள் எல்லாமே நம்ம பேலன்ஸ்டா எடுத்துட்டு போகிறதுக்கு நமக்கு ஒரு வழி கிடைக்கும். இப்படி நம்ம இந்த அப்டக்கல்ஸ் எல்லாத்தையும் படிச்சோம். அடுத்து அனுகூலமானதையும் படிச்சோம். அதுக்கப்புறம் லவ்விங் எக்ஸ்சேஞ்சஸ் எல்லாத்தையும் கூட நம்ம படிச்சோம் இல்லையா. இப்ப நம்ம 7வது வந்து அதாவது சாண்டிங் த ஹோலி நேம். ஸோ உத்தமமான பக்தி அடையறதுக்கு சாதன வைதி பக்தியில வந்து லாஸ்ட் பார்ட் ஆக்சுவலி. In order to come to the platform of Uttama Bhakti, we must cleanse our the materialistic contamination that covers the mirror of the heart. அதாவது நம்ம மனசு எப்படிப்பட்ட தன்மையில இருக்குன்றது வந்து நம்ம செயல்கள் வழியாக கண்டிப்பாக தெரிஞ்சிடும் இல்லையா. இந்த 6 விதமான அழுக்குகள் சொல்றோம் இல்லையா, காம, குரோத, லோப, மோக, மத, மக்ஷரம். இந்த 6 விதமான கலங்கங்கள்ல இருந்து அது எல்லாமே பௌதீகத்தின் தரப்புல இருக்கிறது. அப்படிப்பட்ட கலங்கங்கள்ல இருந்து நாம கண்டிப்பாக வெளியே வரணும். ஒவ்வொரு உயிர் வாழியுமே இத வந்து பிரயத்தனிக்கணும். எது வரைக்கும் அந்த உயிர் வாழி இதுல இருந்து வெளியே வர்றதற்கு பிரயத்தனிக்கலையோ அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் பிறப்பதற்கான ஒரு பிராப்தத்தை மட்டுமே அந்த உயிர் வாழி அடைவான். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், எஸ்பெஷலி இந்த பொறாமை எனக்கூடிய அந்த என்வியஸ்னஸ், அது அவனாக விட்டால் ஒழிய யாராலையுமே அதை வந்து மாற்றி அமைத்து கொடுக்க முடியாது இல்லையா. மிச்சம் எல்லாம் கூட வந்து நம்மளால மேனேஜ் பண்ணி வெளியில வர முடியும். ஆனால்
மனசுல வந்து பொறாமை எண்ணக்கூடிய எண்ணத்தை வந்து அந்த உயிர் வாழியே தான் விடணும். இதுதான் நாம இவ்வளவு இத்தனை நாளா நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? பி கேர்ஃபுல்லி சாண்டிங். இந்த மாதிரி கலங்கங்கள்ல இருந்து வெளியே வர்றதுக்கு நமக்கு முதன்மையானது என்னது? பிரசாதம் இல்லையா? பிரசாதத்தை எதுக்கு ஸ்வீகரிக்கிறோம்? பகவானுக்கு நைவேத்தியமாக படைச்சு அவருடைய கருணையால அது பிரசாதமா பாவத்தினின்று விலக்கப்பட்ட ஒரு உணவாக அது மாறும் பொழுது அதை நாம பிரசாதமாக ஸ்வீகரிக்கிறோம். அவ்வாறு பாவத்திலிருந்து விலக்கப்பட்ட அந்த உணவை நாம வந்து எடுத்துக்கொள்ளும் பொழுது நம்ம மனசும் வந்து தூய்மை அடைகிறது. சோ இப்படி இந்த 6 விதமான கலங்கங்கள்ல இருந்து நாமளும் விடுதலை அடைவதற்கான ஒரு மார்க்கம் என்பது நமக்கு கிடைக்கிறது. 2வது வந்து நாம ஜபம், ஸ்ரவணம், கேட்பது இல்லையா? பக்தி ரிலேட்டடா இருக்கக்கூடிய பிரசங்கங்கள் எல்லாமே வந்து கண்டிப்பா வந்து நம்ம கேட்கணும். பகவத்கீதை, பாகவதம் இதையெல்லாம் அன்றாடம், அதாவது ஒரு நாள் கேட்டுட்டு விடுறது கிடையாது, டெய்லி. எப்பவுமே பகவத்கீதைய வந்து டெய்லி வாசிக்கணும், பாகவதத்தையும் டெய்லி வாசிக்கணும், கேட்கணும். இதை நான் யார் ஒருத்தர் வந்து அன்றாட வாழ்க்கையில் வந்து தன்னுடைய இன்னொரு செயலாக ஏற்றுக்கொண்டு செய்கிறார்களோ அவர்கள் வந்து பக்குவத்தை வந்து சுலபமாக அடைவார்கள். இதை நாம நிறைய இன்சிடென்ட்ஸா நம்ம படிச்சிருக்கோம். மேலும் ஹரிநாம ஜபம் இல்லையா? பகவானுடைய திருநாமங்களை வந்து அவருடைய திருப்பாதங்களை எண்ணிக்கொண்டு நாம ஜபத்தை வந்து மேற்கொள்ள வேண்டும் ஒவ்வொரு நாளும். அதுவும் அந்த நாம ஜபங்கள் வந்து நாம மார்னிங் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து செயல்படும் பொழுது அன்றைய பொழுது முழுவதுமே நாம சாத்விகமான குணத்தை வந்து நம்மளால அபிவிருத்தி செய்து கொள்ள முடியும். இப்படியாக இந்த ஒன்னொண்ணுமே கிராஜுவலி ஒரே நாள்ல எல்லாமே எல்லா கலங்கங்களும் நம்ம விட்டு போகாது இல்லையா? கலங்கங்கள் எல்லாம் நாம் எந்த விதத்துல அனுபவிக்கிறோம்? அதாவது வாழ்க்கையில, அன்றாட வாழ்க்கையில கடினமான சூழ்நிலைகள் எல்லாம் நாம் எதிர்கொள்ளும் பொழுது இவையெல்லாம் நாம முந்தைய பிறவிய, அதாவது கர்ம பலன்களாக நாம இந்த ஜென்மத்துல அனுபவித்து கொண்டிருக்கின்றோம். சோ இத நாம வந்து அன்றாட வாழ்க்கையில் பயிற்சி செய்யும் பொழுது கிராஜுவலி பிகம் கியூர்ட் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இந்த இதுல வந்து. எஸ், அதாவது படிப்படியாக தான் நம்ம வந்து நோய் வந்து குணமாகும் இல்லையா? நாம கூட ஹாஸ்பிட்டல் போறோம். ஸோ ஒரு பெரிய வியாதியோட போகும் பொழுது ஒரே ஒரு இன்ஜெக்ஷன்ல கண்டிப்பா அந்த வியாதி வந்து கண்டிப்பா கியூர் ஆகாது. ஆனா அதுக்கு அவங்க வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்து அவங்க கிராஜுவலா தான் அந்த மெடிசனுடைய எம்ஜிஸை கூட மாத்தி அமைச்சு கொடுப்பாங்க. பேஸ் லெவல்ல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரிதான் நாமளும் வந்து ஸ்லோவா தான் நம்முடைய நாம ஜபங்கள், பிரசாதம், இப்படி இந்த மாதிரி செயல்கள் எல்லாம் நாம செயல்படுத்தும் பொழுது நாம வந்து அறியாமையினால் ஏற்படக்கூடிய தவறுகளை எல்லாம் நம்மளால, அதாவது செய்யாமல் தற்பாதுகாப்பு செய்து கொள்ள முடியும். மேலும் வந்து முந்தைய ஜென்மத்தினுடைய பாவ விளைவுகள் நமக்கு கண்டிப்பாக அதை நம்ம அனுபவித்துதான் ஆகணும். ஆனா அதை வந்து இறைவனுடைய அருளால நம்மளால வந்து மேனேஜ் பண்ணி வெளியில வர்றதுக்கான அந்த தைரியம் என்பது நமக்கு கிடைக்க பெறும். அதுதான் நம்ம 3rd மந்த்ராவா நாம படிச்சிருக்கோம் இல்லையா இந்த NOLயே. அண்ட் ரிவைவ் த நாலேஜ், அதாவது நம்ம ரிவைவ் த நாலேஜ்ன்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா வில் பி புதுப்பித்து கொள்ளுதல், வில் பி அதாவது முந்தைய ஜென்மத்துல எங்க நம்ம இந்த சேவையை எங்க விட்டோமோ அங்கிருந்து தொடர்வதற்கும், மேலும் வந்து பகவானோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்றதுக்கும் நமக்கு வந்து ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்க பெறுகிறது. எது வரைக்கும் நம்ம அந்த பிராப்தத்தை பெறலையோ அப்ப இன்னும் நாம கர்ம பலன்களோட கடினமான சூழ்நிலையில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த பிரபஞ்சத்துல வந்து துக்கம் தவிர வேற எதுவுமே கிடையாது என்பதை நாம முதலில் உணர வேண்டும். சோ இங்க சுகம் என்பது காண்பதற்கு எதுவும் கிடையாது. ஆனா இருக்கக்கூடிய அந்த துன்பங்களை வந்து நம்ம வந்து பக்தியினால வந்து பேலன்ஸ்டா எடுத்துட்டு போகிறதுக்கு நமக்கு வந்து ஒரு வாய்ப்பு வந்து பகவான் நமக்கு கொடுக்கிறார் இல்லையா? நாலேஜ் ஆஃப் அவர் பிளிஸ்ஃபுல் கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன், அதுதான் ரொம்ப முக்கியம். அப்படின்னா ஆத்மாவினுடைய உண்மையான நிலை எது? அது விடுதலை அடைந்த தன்மையாக இருக்கு, தூய்மையானது, ஏன் நித்திய தன்மையானது. இப்போ கலங்கங்களால் அது அதாவது மூடப்பட்டிருக்கு இல்லையா? அதாவது ஆத்மா மேல சூக்ஷ்ம உடல் மேல வந்து மகாமாயால வந்து இந்த கலங்கங்கள் எல்லாமே வந்து அழுக்காக படிந்திருக்கிறது இல்லையா? சோ ஆனா உண்மையிலே இந்த ஆத்மா வந்து இறைவனுடைய, அதாவது சர்வெண்ட் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? நாம் எல்லாருமே சேவகர்கள் தான். அதுதான் உண்மையான நிலை இந்த ஆத்மாவது. சேவகம் என்பது நம்முடைய, அதாவது இந்த குவாலிட்டி ஆஃப் த ஆத்மா தான்.
நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துல யாருக்காவது ஒருத்தருக்கு சேவகம் பண்ணின்னு தான் இருப்போம். நம்ம அது பௌதிகமா இருக்கட்டும், ஆன்மீகமா இருக்கட்டும், நாம தொண்டு புரிவதற்காகவே பிறந்தவர்கள் தான். அதுதான் ஆத்மாவுடைய நிலை. ஆனா பௌதிகத்துல தொண்டு புரியறதுனால நமக்கு பக்குவம் என்பது கிடைக்காது. ஆனால் ஆன்மீகத்தில் நாம் தொண்டு புரியும் பொழுது பௌதிகத்தையும் பக்குவமாக செய்து, அதாவது அதையும் எந்த பலனையுமே எதிர்பார்க்காமல் நாம அதாவது இந்த பக்குவமாக செயலாற்றுவதற்கான மார்க்கத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. சோ அப்படிப்பட்ட ஒரு நிலையில்தான் இந்த ஜீவாத்மா அடைய வேண்டும். அதுதான் உண்மையான ஜீவாத்மாவுடைய நிலை, கண்டிஷன். அதாவது கட்டுண்ட நிலையிலிருந்து அது கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன், லிபரேஷன் இல்லையா, விடுதலைக்கான நிலையில அது நிலை கொள்வதுதான் ஆத்மாவுடைய உண்மையான நிலை. ஒவ்வொரு ஆத்மாவும் இதை அடைவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். எது வரைக்கும் அந்த ஆத்மா இந்த முயற்சியில் ஈடுபடவில்லையோ அது வரைக்குமே அந்த ஆத்மா மீண்டும் மீண்டும் பிறவி எடுப்பதற்கான மார்க்கத்தையே அது அத்தகைய மார்க்கத்திலே அது தன் செயல்களை எல்லாம் செயல்படுத்தும். அதுதான் நாம தெரிஞ்சுக்கணும். சோ இப்ப நாம சாண்டிங் ஆஃப் ஹோலி நேம், அதுதான் பகவானுடைய புனித நாமங்களை ஜபிக்கிறது. இது நமக்கு பக்குவத்தை கொடுக்கும். எஸ் மாதாஜி, அடுத்த ஸ்லைடு போங்க. இப்ப நான் வாசிக்கிறேன், நீங்களும் ஒருத்தர ஒரு 2-3 அட்லீஸ்ட் 4-5 பேரானா வாசிங்கோ. ஷயா கிருஷ்ண நாம சரிதாதி ஹீதாப்ய ஆவித்யயாம் பித்தோ பதாப்தா ரசனஷ்ய நாரோச்சிகானு கிந்த்வா ஆதாராத் அனுதினம் கலௌ சைவ ஜூஷ்டா ஸ்வாத்விக்ரமாத் பவதி தத்கதா மூலஹந்த்ரி. யாராவது வாசிக்கலாம்? ஹரே கிருஷ்ணா. பதம் 7. ஷ்யாத் கிருஷ்ண நாம சரிதாதி சிதாபி அவித்யா பித்தோபதப்த ரசனஸ்ய ந ரோஷிகானோ கிந்த்வ ஆதராத் அனுதினம் கலு சைவ ஜுஷ்டா ஸ்வாத்விக்ரமாத் பவதி தத்கத மூலஹந்த்ரி. ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிக்கட்டுமா? ஸ்யாத் கிருஷ்ண நாம சரிதாதி சிதாபி வித்யா பித்தோ பதப்த ரசனஸ்ய ந ரோசிகானு ஆதாராத் அனுதினம் கலு சைவ ஜுஷ்டா ஸ்வாத்விக்ரமாத் பவதி தத்கத மூலஹந்த்ரி. நாம சரிதாதி ஸ்விதாப்ய வித்யா வித்தோ பதப்த ரசனஸ்ய ந ரோசிகானு கிந்த்வாதராத் அனுதினம் கலு சைவ ஜூஷ்டா ஸ்வாத்விக்ரமாத் பவதி தத்கத மூலஹந்த்ரி. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்யாத் கிருஷ்ண நாம சரிதாதி சிதாப்ய வித்யா பித்தோபதப்த ரசனஸ்ய ந ரோசிகானு கிந்த்வாதராத் அனுதினம் கலு சைவ ஜூஷ்டா ஸ்வாத்விக்ரமாத் பவதி தத்கத மூலஹந்த்ரி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிங்க. கிருஷ்ண நாம சரிதாதி சிதாப்ய வித்யா பித்தோ பதப்த ரசனஸ்ய ந ரோசிகானு கிந்தாவாதராத் அனுதினம் கலு சைவ ஜூஷ்டா ஸ்வாத்விக்ரமாத் பவதி தத்கதா மூலஹந்த்ரி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எஸ், வேற யாருன்னா வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிங்கோ. ஸ்யாத் கிருஷ்ண நாம சரிதாதி சிதாபி வித்யா பித்தோ பதப்த ரசனஸ்ய ரோசிகானோ கிந்த்வா ஆதராத் அனுதினம் கலு சைவ ஜுஷ்டா ஸ்வாத்விக்ரமாத் பவதி தத்கத மூலஹந்த்ரி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ண நாம சரிதாதி சிதாபி அவித்யா பிதோப்தப்த ரசனஸ்ய ந ரோஷிகானு கிந்தைவ ஆதாரத அனுதினம் கலு சைவ ஜூஷ்டா ஸ்வாத்விக்ரமாத் பவதி தத்கத மூலஹந்த்ரி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண. ஸ்யாத் கிருஷ்ணா நாம சரிதாதி
सिताप्य विद्यापित्तोपतप्त रसनस्य न रोचिकानु किन्त्वादरादनुदिनं खलु सैव जुष्टा स्वाद्विक्रमाद्भवति तद्गदमूलहन्त्री. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இதனுடைய மீனிங் நெக்ஸ்ட் ஸ்லோ இதுக்கு போங்க மாட்டோம். அதுதான் நம்ம மேல படிச்சோம்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. எஸ், இந்த ஹோலி நேம், அதாவது இதனுடைய மொழிபெயர்ப்பு என்னன்னா புனிதமான நாமங்கள், கேரக்டர், அதாவது அதாவது அவருடைய சுபாவமா, அதாவது அவருடைய தன்மை, குவாலிட்டின்னு சொல்லலாம் இல்லையா, தன்மை. பாஸ்ட் டைம்ஸ், பகவானுடைய லீலைகள் மற்றும் செயல்கள், ஆக்டிவிட்டிஸ்னா இது செயல்கள். பகவானுடைய குணம், குணாதிசயம், பகவானுடைய நாமம் மற்றும் அவருடைய செயல்கள் மற்றும் லீலைகள், இது 4ம் வரும் வரிசையா இல்லையா. ஸோ ஆர் டிரான்ஸ்டன்ட்லி ஸ்வீட் லைக் சுகர் கேண்டி இல்லையா. அது எவ்வாறு இருக்கும்னா தித்திக்கக்கூடிய தன்மையில, அப்படின்னா அவருடைய தெய்வீகமான நிலையை நம்ம கேட்க கேட்க இல்லையா, அதை வந்து நம்ம உணர உணர வந்து ஒரு சக்கரை இது வந்து சாப்பிட்டா எப்படி இருக்குமோ, அந்த வெல்லம், சுகர் கேண்டினா நம்ம வெல்லம் சொல்லலாம் இல்லையா, தித்திப்பா இருக்கும்னு சொல்ல. யா, ஸோ அந்த மாதிரி although the tongue of one afflicted by jaundice of avidya cannot taste anything sweet, it is wonderfully that simply by carefully chanting these sweet names every day, a natural relish awakens within his tongue and his disease is gradually destroyed at the root. அதாவது இங்க ஆவித்யை என்பது எதனோடு ஒப்பிடப்பட்டிருக்குன்னா, அதாவது மஞ்சள் காமாலைக்கு ஒப்பிடப்பட்டிருக்கு. மஞ்சள் காமாலைக்கு வந்து மருந்து என்னன்னா சுகர் கேண்டின்னு சொல்லுவாங்க. அது சாப்பிட்டா அவங்களுக்கு தித்திப்பாவே இருக்காதாம். ஸோ மஞ்சள் காமாலை இருக்கிறவங்க வந்து சுகர் வந்து சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு தித்திக்காது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஆல்தோ த டங் ஆஃப் ஒன் அஃப்ளிக்டட், அதாவது மஞ்சள் காமாலையால் வந்து பாதிக்கப்பட்ட ஒருத்தர் அப்படின்னா, ஆவித்யாயால் பாதிக்கப்பட்ட ஒருத்தருக்கு வந்து அதாவது ஸ்வீட்னஸ் வந்து தெரியாது. ஒரு ஸ்வீட் சாப்பிட்டா கூட அந்த ஸ்வீட் வந்து கண்டிப்பா தெரியாது. அது போல இந்த பிரபஞ்சத்தினுடைய, அதாவது பிரபஞ்சத்தினுடைய அஞ்ஞானத்தில் உழண்டு கொண்டிருப்பவர்களுக்கு ஞானத்தை பத்தி எதுவுமே தெரியாது, பகவானை பற்றி எதுவுமே அவங்களால புரிஞ்சு கொள்ள முடியாது. அப்ப பகவானை பற்றி தெரியாதப்ப அவருடைய நாமங்கள், செயல்கள், அடுத்து வந்து குணம், இது எல்லாமே அவங்களுக்கு வந்து எடுத்துரைத்தாலும் புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் என்பது இருக்காது. ஆனாலும் அப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய ஒரு உயிர்வாழியாக இருந்தாலும் பகவானுடைய புனித நாமங்களை எடுத்துரைக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு மார்க்கம் என்பது கிடைத்து விட்டால், முதலில் அதனுடைய உன்னத தன்மை அவர்களுக்கு உணராமல் போனாலும் அன்றாட வாழ்க்கையில் அவர்கள் பகவானுடைய நாமங்களை ஜபிக்க ஜபிக்க அவங்க வந்து மெதுவாக வந்து அந்த நாமங்களுடைய மகிமையை வந்து உணர ஆரம்பிப்பார்கள். மேலும் மேலும் அந்த அறியாமை எனக்கூடிய வியாதியும் வந்து அவங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். அது எந்த லெவல், அட் த ரூட் லெவல், அதாவது ஆழ்ந்து இருக்கக்கூடிய அந்த அஜ்ஞானம் கூட அவர்களுடைய மனதை விட்டு முழுவதுமாக விலக்கப்படும். சோ பகவானுடைய புனித நாமங்களை ஜெபித்தால் என்ன பலன் என்பதை வந்து ரொம்ப அற்புதமாக இந்த ஸ்லோகத்துல வந்து வழங்கப்பட்டிருக்கு இல்லையா. 4 விதமான நிலைகள் என்ன, பகவானுடைய நாமம், அவருடைய குணம், அடுத்து அவருடைய லீலைகள், அவருடைய செயல்பாடுகள், இவை அனைத்துமே கேட்பதற்கு உன்னதம். ஆனால் அஞ்ஞானத்தில் இருப்பவர்களுக்கு அதை வந்து புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் கிடையாது. ஆனாலும் அப்படிப்பட்டவர்கள் கூட பகவானுடைய திருநாமத்தை வந்து அதாவது சொல்ல சொல்ல அன்றாட வாழ்க்கையில் அவங்க அதுல வந்து பக்குவம் அடைகிறார்கள். அவ்வாறு பக்குவம் அடையும் பொழுது இந்த அஞ்ஞானம் எனக்கூடிய வியாதியும் அவர்களிடத்தில் இருந்து விலக ஆரம்பிக்கிறது. இதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய மீனிங் ஆக்சுவலி. எஸ் மாதாஜி, அடுத்த ஸ்லோகம், அடுத்த ஸ்லைட். நெக்ஸ்ட் ஸ்லைட் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ், இப்ப நான் உங்களுக்கு எடுத்துரைச்சது அதேதான், சேம். கிருஷ்ணா, அதாவது பகவானுடைய நாமம், ரூபம், குணம், லீலை. ஸோ இது எல்லாமே வந்து இந்த ஸ்வீட்டுக்கு வந்து ஒப்பிடப்பட்டிருக்கு இல்லையா. அறியாமை என்பது நமக்கு இந்த இடத்துல வந்து இந்த ஜாண்டிஸ் வந்து அவங்களுடைய ஸ்கின்னுக்கு மஞ்சளா இருக்கும், அவங்களுடைய கண்ணு பார்த்தாலும் மஞ்சளா இருக்கும் இல்லையா. ஜாண்டிஸ் வந்தவங்களுக்கு, நார்மலா இருக்கிறவங்க இதை வந்து அதுக்கு இங்க பாத்தீங்கன்னாக்கா நார்மலா வந்து
அந்த பகவானுடைய பற்றி தெரிஞ்சுக்க, அதோட உன்னத தன்மை புரிஞ்சின்றவங்களுடைய நிலையை பற்றி நம்ம நார்மலான ஸ்கின்னுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதே வியாதியோடு இருக்கிறவங்க வந்து பகவானுடைய புனித நாமங்களை பற்றி அறியாமல் இருப்பவர்களுக்கு ஒப்பிடப்பட்டிருக்கு. மேலும் பகவானுடைய நாமங்கள், ரூபம் எல்லாமே வந்து அதாவது அதாவது ஒரு ஸ்வீட்டுக்கு வந்து ஒப்பிடப்பட்டிருக்கு. ஓகே, ஸோ அதனால இதுல இருந்து நமக்கு என்ன தெரியறது, பகவானுடைய நாமம் வந்து கசப்பா இனிப்பா என்பது நாம தான் வந்து தீர்மானிக்க வேண்டிய ஒரு நிலையில இருக்கும். ஸோ நம்ம வியாதியோடு இருக்கும் பொழுது என்ன நிலைன்னாக்கா, நமக்கு பகவானை மறந்து இருப்போம் நம்ம, இல்லையா? அதனால இந்த உலகாயுத செயல்கள்ல ஏற்படக்கூடிய சங்கடங்கள் எல்லாத்துக்குமே நமக்கு வந்து தீர்வு என்பது கிடையாது. ஆனா தீர்வு காணலான்னு சொல்லிட்டு நம்ம நினைப்போம். மெட்டீரியலிஸ்டிக் வே, அதாவது பௌதீக வாழ்க்கையில ஏற்படக்கூடிய சங்கடங்கள் எல்லாமே பௌதீக கண்ணோட்டத்திலிருந்தே நாம் அதை தீர்வு காணணும்னு நினைச்சோம்னாக்கா கண்டிப்பா அது இன்னொரு பௌதீக சங்கடத்துக்கு தான் அது வழிவகுக்கும். அதே பக்தி கொண்டு இறைவன் தாள் பணிந்து இது நமக்கு பகவான் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு கடமையா ஏற்று நாம் அதை செய்ய ஆரம்பித்தான் பகவானே இதற்கு வழி விடட்டும் அப்படின்னு நினைச்சுண்டு நம்மளுடைய முயற்சி மற்றும் நாம இல்லையா ததாதி நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, அதாவது உற்சாகன் நிச்சயா இந்த மாதிரியான ஒரு மனபாவத்தோட இல்லையா உறுதி கொண்டு நம்முடைய முயற்சியை நாம செய்ய ஆரம்பிச்சாக்கா கண்டிப்பா நாம் அதுல இருந்து மீள முடியும். மேலும் வந்து இன்னொரு பௌதீக அதாவது ப்ராப்ளம்க்கு வந்து அதாவது சங்கடத்திற்கு நாம ஆளாக மாட்டோம். ஆனால் அதை விடுத்துட்டு நாம பௌதீகத்துல இருக்கக்கூடிய செயல்கள் நாம கண்டிப்பா செய்தாக வேண்டும். அதை நாம பௌதீக கண்ணோட்டத்தோடையே எண்ணிக்கொண்டு நாம் செயலாற்றினால் கண்டிப்பாக இன்னொரு பௌதீக ப்ராப்ளத்துக்கு நாம வழிகிறோம். கலெக்டிவ் பிளைண்ட் மெட்டீரியலிஸ்டிக் லீடர்ஸ் இல்லையா, இதுல வந்து தத்துவவாதிகள் எடுத்துக்கலாம், நம்ம நாத்திகவாதிகள், இவங்க எல்லாருமே கடவுளே இல்லை என்று சொல்பவர்கள். ஸோ அவங்க வந்து பகவானுக்கு எப்பொழுதுமே தாழ் பணியவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு குணாதிசயத்தை கொண்டவர்கள். இவர்கள் எல்லாம் இந்த பௌதீக வியாதிகளோட தான் அலைஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. எஸ் மாதாஜி, நெக்ஸ்ட் ஸ்லைட். இருங்க, அப்படியே இருங்க ரைட் சைடு என்னன்னு பாக்கலாம். ஸ்ரீமத் பாகவதத்துல 5th கேண்டோல 10th and 11th ஸ்லோகம் ரொம்ப அற்புதமான ஸ்லோகம். இது உங்களுக்கு ராதிகா மாதாஜி நிறைய வாட்டி எடுத்திருப்பாங்க எனக்கு தெரிஞ்சு. Those words which do not describe the glories of Lord, who alone can sanctify the atmosphere of the universe, are considered by saintly person to be like unto a place of pilgrimage for crows. Since all the perfect persons are inhabitants of the transcendental abode, they do not derive any pleasure there. ஒரு புறம் பௌதீக கண்ணோட்டத்திலே செயல்படக்கூடிய மனிதர்கள், இன்னொன்னு பௌதிகமா இருக்கட்டும் ஆன்மீகமா இருக்கட்டும் அனைத்துமே ஆன்மீகத்திலிருந்து செயல்படக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய பக்தர்கள். ஸோ 2 நிலைகளையும் நாம் இப்ப கம்பேர் பண்ணணும். ஸோ இந்த இடத்துல பௌதிகவாதிகள்ல எக்ஸாம்பிளா நம்ம நாத்திகவாதிகள் எடுத்திருந்தாலும் அவங்க என்ன தத்துவங்கள் நல்ல கிளவரா இருப்பாங்க இல்லையா. ஸோ அப்படிப்பட்ட அவர்கள் வந்து என்ன அவங்க இருக்கக்கூடிய நிலை எதற்குனாக்கா காக்கைகள் வந்து அதாவது வந்து போகக்கூடிய அதுதான் அத்தகைய ஸ்தலத்தை அதைதான் வந்து அவங்க வந்து பிலிகிரிமேஜ் அப்படின்னாக்கா புனித தலமாக அவர்கள் நினைப்பார்கள் என்று ஒப்பிடப்பட்டிருக்கு. ஸோ தோஸ் வேர்ட்ஸ் விச் டு நாட் டிஸ்கிரைப், அதாவது எந்த வார்த்தைகள் பகவானுடைய புகழாரங்களை பற்றி எடுத்துரைக்காமல் இருக்கின்றதோ அவை எல்லாமே வந்து அலோன், அதாவது பகவானுடைய நிலையை நமக்கு நன்னா தெரியும் இல்லையா. அவர் வந்து he is the purification person. ஆக்சுவலி நம்ம எல்லாருமே வந்து தூய்மைப்படுத்தக்கூடிய நிலையில இருக்கக்கூடியவரும் பகவான் தான். அவருடைய நாமங்களை சொல்ல அவருக்கு நைவேத்தியமாக படைத்த பிரசாதத்தை ஸ்வீகரிப்பதால அவர்களுடைய பக்தர்கள் தாழ் பணிவதால இத்தனையுமே நமக்கு வந்து தூய்மையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கிறது இல்லையா. சோ இந்த பிரபஞ்சத்தையே வந்து ஒரு க்ஷணத்திலேயே வந்து தூய்மைப்படுத்த வல்லவர் வந்து எல்லாம் வல்ல இறைவன் இல்லையா. சோ அப்படி இருக்கும் இடத்துல அவரை பற்றி சொல்லாத வார்த்தைகள் வந்து குளோரிபிகேஷன் ஆஃப் த லார்ட் இல்லையா. பகவானை புகழாரங்கள் சூட்டாத வார்த்தைகள் வந்து காக்கை வந்து என்ன பண்ணுது, சும்மா கத்துறது இல்லையா. அது வந்து தட் இஸ் நாட் an auspicious thing. ஸோ அந்த வார்த்தைகள் வந்து எந்த ஒரு பிரயோஜனமும் அற்ற நிலை என்பதை நாம புரிந்து கொள்ள அத்தகைய ஓமையை வந்து இந்த இடத்துல எடுத்துரைச்சிருக்காங்க. பர்சன்ஸ், இது யாருக்கும் எடுத்துரைக்கப்பட்டிருக்கு, அதாவது காக்கைகள் வந்து செல்லக்கூடிய இடமா இருக்கக்கூடிய அத்தகைய இடத்த வந்து அறிஞர்களும் சரி, அடுத்து குப்பை, ஆமா இல்லையா. காக்கை என்ன பண்ணும், எல்லாமே சாப்பிடும், ஆம்னிவரஸ் இல்லையா.
அது மாம்சத்தையும் சாப்பிடும், அடுத்து வந்து பழங்களையும் சாப்பிடும், எல்லாமே சாப்பிடும். அது இப்படின்ட்டே கிடையாது. அந்த மாதிரி ஒரு தளத்திற்கு வந்து போகக்கூடிய மனிதர்கள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா மனிதர்களுடைய நாலேஜ் வந்து அத்தகைய நிலையில் இருக்கு. காக்கை எப்படி போய் வேஸ்டான ஒரு பதார்த்தத்தை வந்து சாப்பிடுதோ அப்படிப்பட்ட வேஸ்டான வார்த்தைகளை தான் அந்த மனிதர்கள் வந்து பேசுகிறார்கள் என்பது இந்த இடத்துல ஒப்புமையாக சொல்லப்பட்டிருக்கு. சின்ஸ் ஆல் ஆனா இப்படிப்பட்ட வார்த்தைகளை வந்து யார் கேட்க மாட்டாங்க? அதாவது பக்தர்கள் வந்து கண்டிப்பாக அதை பத்தி பெருசா எடுத்துக்கொள்ளவே மாட்டாங்க. அப்படின்னா பக்தர்களுடைய நிலை எப்படிப்பட்டதாக இருக்கும்னா, பகவானுக்கு சம்பந்தமற்ற எந்த ஒரு செயலிலுமே அவர்களுக்கு பெரியதாக ஈடுபாடு இருக்காது. ஏனென்றால் பகவானுக்கு தான் முதன்மை அதாவது பிரதான நிலையை அவர்கள் வழங்கி இருப்பார்கள். அவர் சம்பந்தப்பட்ட அனைத்துமே அவர்களுக்கு முதன்மையான, அதாவது ஹை ப்ரையாரிட்டி ஒர்க்கா இருக்கும் அவங்களுக்கு, இல்லையா? they do not derive any pleasure there. அதனால அவங்களுக்கு எந்த ஒரு ஆனந்தம் எதுவும் வராது. காக்கைகள் வந்து செல்லக்கூடிய இடத்த வந்து ஒரு இந்த ஸ்வான் வந்து வரவே வராது, இல்லையா? அதாவது அன்னப்பறவை வருமா அந்த இடத்துல? கண்டிப்பா வராது. அன்னப்பறவையினுடைய தன்மை என்ன? அது அந்த லோட்டஸ் இருக்கு இல்லையா, அதாவது இப்ப தாமரையினுடைய தண்டுக்குள்ளேயே போய் கூட அது நுழைஞ்சிருக்கும், இல்லையா? அன்னப்பறவை வந்து பாலை வச்சிங்கன்னா கூட வந்து பாலையும் தண்ணியும் வந்து ரெண்டு கலந்து வச்சா பாலை மட்டும் பருகிட்டு நீரை தனியா ஒதுக்கிடும். அப்படிப்பட்ட ஹையர் குவாலிட்டி அந்த ஒரு நிலைதான் வந்து பக்தர்களுடைய நிலை, பகவானை புரிந்து கொண்டவர்களுடைய நிலை, பகவானுக்கு திருத்தொண்டு புரியவர்களுடைய நிலை. ஆனா இந்த நாத்திக தன்மை உடையவர்களுடைய நிலை வந்து காக்கைகள் வந்து இருக்கக்கூடிய ஸ்தலத்துல இருக்கக்கூடிய அந்த செயலுக்கு தான் அவங்களுடைய வார்த்தைகள் வந்து ஒப்பிடப்பட்டிருக்கு. சோ இவங்களுடைய செயல்கள் வந்து இவங்க என்றைக்குமே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதுதான் இது ஒரு எக்ஸாம்பிள். ரொம்ப அற்புதமான ஸ்லோகம் அது. 1.5.10 and 11 நீங்க ஐ திங்க் நிறைய வாட்டி ராதிகா மாதாஜி உங்களுக்கு எடுத்திருக்காங்க, இல்லையா? சோ அப்போஸ் தோஸ் चित्रपथं हरे यशो जगत् पवित्रं प्रकृणीत कर्षि तत्वायसं तीर्थं उशन्ति मानसा नयसा निरमन्ति शिक्षयाः. கரெக்ட் சித்திரபதம், இல்லையா? நாரதர் வந்து வியாசர் வந்து சொல்றது. எஸ். சோ அந்த மாதிரி ரொம்ப அழகான ஸ்லோகம் அது. சோ அது ரொம்ப அற்புதமான அந்த ஸ்லோகத்துல வந்து ரெண்டு விதமான மனிதர்களை பற்றி ரொம்ப அற்புதமா சொல்லியிருக்காங்க, இல்லையா? இது வந்து வேஸ்டான, அதாவது பௌதிகவாதிகள் பௌதிகத்துல வந்து ஒன்லி, அதாவது பவர், பொசிஷன், மணி, இல்லையா? இந்த மூன்றை மட்டுமே குறிக்கோளா வச்சுட்டு, இல்லையா, உலகாயுத செயல்களிலே தங்களை ஈடுபடுத்தி கொண்டு உலகாயுத லாபத்தில் மட்டுமே ஈடுபடுத்தி கொண்டு தன்னுடைய, அதாவது இந்த பிரபஞ்சத்துல வந்து தற்காலிகமாக வந்து எல்லாவற்றையுமே அனுபவிக்கக்கூடிய இந்த நிலையில வந்து அனைத்துமே தனக்கு நித்தியம் என்று தன்னுடைய செயலை அவன் ஏற்படுத்தி கொண்டு செல்லும் பொழுது அத்தகைய நிலையில் இருப்பவன் இந்த ஜீவன், அந்த அத்தகைய ஜீவன் இந்த உடலை விட்டு சென்ற பிறகு எதற்குமே உரிமை அற்றவன் என்பதை அவன் என்றைக்குமே உணர்வது கிடையாது, இல்லையா? அவ்வாறு அந்த உணராத தன்மையில் இருக்கிறவன் அவன் செய்திருக்கக்கூடிய கர்ம பலத்தால மீண்டும் வந்து இந்த பிரபஞ்சத்துல எப்படி பிறப்பானோ நம்மளால சொல்ல முடியாது. சோ இப்படி அவங்களுடைய கண்ணோட்டம் இன்னொரு பிறவி இருக்கா அப்படிங்கறது கூட அவங்களுக்கு அறியாமையில இருப்பாங்க. சோ மேலும் வந்து அதுல நம்பிக்கையும் இல்லாதவர்களா இருப்பாங்க. அவ்வளவு இன்டெலிஜென்டா இருந்தாலும் வந்து நம்பிக்கையற்ற தன்மையில இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்கள செயல்கள் வந்து காக்கைகள் வந்து செல்லக்கூடிய, அதாவது ஸ்தலமாக கருதப்படுகிறது என்று அவர்களுடைய வார்த்தைகள் வந்து அத்தகைய நிலைக்கு வந்து ஒப்பிடப்பட்டிருக்கு. அதே வந்து பக்தர்கள் வந்து அன்னப்பறவையினுடைய இதுக்கு வந்து ஒப்பிடப்பட்டிருக்கு. ஓகே, எஸ் மாதாஜி. நெக்ஸ்ட் ஸ்லைட். சோ மேலும் 7.7 பகவத்கீதையில நாமாம் திருஷ்டுதினோ மூடா பிரபத்தியந்தே நரதாமா, 4 விதமான தீயோர்களை பற்றி நம்ம படிச்சிருக்கோம், இல்லையா? மூடர்கள், அதாவது கழுதை மாதிரி. அதாவது கழுதை என்ன பண்ணும்? அதாவது ஆத்துக்கு போனாலும் சுமையை எடுத்துட்டு போகும், வீட்டுக்கு வந்தாலும் சுமையை எடுத்துட்டு வரும். ஆனா அது எதுக்காக அவள் சுமை எடுக்கிறது? அந்த புல்கட்டுக்காக. அந்த கழுதை தலைமையில வந்து புல்கட்டு கட்டி வச்சிருக்கோம். அது சாமானியமா நகராது, இல்லையா? சோ அந்த புல்ல சாப்பிடலான்ற எண்ணத்துல வந்து அது ஒரு அடி எடுத்து வைக்கும்போது அந்த புல்கட்டும் ஒரு அடி முன்னாடி போகும். இப்படிதான் புல்ல காட்டி காட்டி அது வந்து முன்னாடி போய் சேருது. ஆனா என்றைக்குமே அந்த புல்லு வந்து அந்த கழுதையால
அடையவே முடியறது கிடையாது. அப்படிதான் நம்ம வாழ்க்கையிலுமே நாம் என்ன பண்றோம், இறைவனை மறந்து நாம உலகாயுதத்துல மட்டுமே முன்னேற்றம் அடையணுன்றதுக்காக கடுமையாக உழைக்கின்றோம். சோ அதே அந்த கடுமையான உழைப்பு வந்து உலகாயுத லாபத்திற்காக மட்டுமே நாம வந்து பயன்படுத்துகின்றோம். அத்தகைய செயல்கள் எல்லாமே மூடத்தனமாக கருதப்படுகிறது. பகவத்கீதையில இது வந்து ஃபர்ஸ்ட், அதாவது தியோர்கள்ல இது ஒண்ணு சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் பிரபத்தியந்தே நரதாமா இது வந்து நம்ம 90% பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரியான செயல்கள்ல தான் நாம இருப்போம். பிரபத்தியந்தே நம்முடைய முயற்சி, விடாமுயற்சி பண்ணிட்டு நம்ம செஞ்சுட்டு இருப்போம். ஆனா இந்த பௌதிகத்திலேயே நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருக்கக்கூடியது எல்லாமே நித்திய தன்மை அப்படின்னு நினைச்சுட்டு நம்முடைய செயல்களை நாம செய்து கொண்டிருப்போம். ஆனா உண்மையிலே இது தற்காலிகமானது என்பதை நாம உணர்வதே கிடையாது. மையா அர்ப்பித்தா இல்லையா, மாயையில் சிக்கிக் கொள்வது, ஞான ஆசுரம், அதாவது ஞானத்தை பற்றி புரிந்து கொள்ளாமல் உண்மையான ஞானம் என்ன என்பதையே அறியாமல் நாம மாயையால் வந்து சிக்கிக் கொள்வது. அடுத்து ஆசுரம் பாவம், அசுர குணங்களோட நாம செயல்படுறது. அப்படிப்பட்டவர்கள் வந்து எப்பொழுதுமே நாமாம் அப்படின்னு சொல்லிட்டாரு பகவான். அப்படின்னா என்னொழி மாம் என்றால் இந்த இடத்துல பகவானை குறிக்கிறது. ஆசிரிதாக அவர் பாதங்களில் அவர்கள் என்றைக்குமே தஞ்சம் அடைகிறது கிடையாது அப்படிங்கறது வந்து இந்த 7.15 ஸ்லோகம் பகவத்கீதையில வந்து ரொம்ப அற்புதமாக இல்லையா, 4 சுக்ருத்தினோஸ் 4 துஷ்கிருத்தினோஸ் இல்லையா, அதுல வந்து துஷ்கிருத்தினோஸ் இவங்க என்றைக்குமே பகவானுடைய திருப்பாதங்களை வந்து பணிவது கிடையாது அப்படின்னு ரொம்ப அற்புதமா சொல்லப்பட்டிருக்கு. எஸ் மத்தாச்சு. நெக்ஸ்ட் சோ இந்த ஸ்லோகத்துல இருந்து நமக்கு என்ன தெரியணும்னா, நாம் எதற்கு இந்த வாழ்க்கையில வந்து கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறதுக்கான ரூட் காஸ் என்ன அப்படிங்கறத வந்து அனலைஸ் பண்ணணும் நம்ம இல்லையா. அப்பதான் வாழ்க்கையில அதற்கான சொல்யூஷன் என்ன அப்படின்னு தேடிண்டு அதை நாம வந்து பரிபாலிச்சாக்கா நாம இந்த சங்கடங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய அத்தகைய மூல காரணத்துல இருந்து நாம விடுதலை அடைய முடியும். ஸோ பேசிக்கா எதற்காக நாம வந்து கஷ்டப்படுறோம், முதன்மையானது ஆவித்யை, அதனால்தான் நம்ம வந்து கஷ்டப்படுறோம். அடுத்து அந்த ஆவித்யினால நம்ம என்ன செய்யறோம், நமக்கு அதாவது பேராசை என்பதும் வந்து வருகின்றது. ஆவித்யை இருந்தாக்கா நம்ம வந்து எதை நாம வந்து அடையணும்ன்றத வந்து டிஸ்கிரிமினேஷனே பண்றது இல்லை. எது நன்மை எது தீமை, நமக்கு நம்ம வாழ்க்கையில பிற்காலத்துல நமக்கு எது நன்மையா இருக்கும், இந்த உலகாயுதத்துல மட்டுமே நாம முன்னேற்றம் அடைஞ்ச பத்தாது, நம்முடைய விடுதலைக்கான மார்க்கம் எது அப்படிங்கறது எல்லாமே நாம அலசி ஆராயணும். இறை தொண்டு புரிவதற்கான மார்க்கம் எது என்பதை நாம தேடிக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட எண்ண ஓட்டங்கள் எதுவுமே இல்லாம வெறுமனே வந்து பௌதீகத்துல மட்டுமே முன்னேற்றம் அடைஞ்சுட்டே இருக்கிறது வந்து அஜ்ஞானத்தினுடைய வெளிப்பாடு, அது மிஸ்கன்செப்ஷன். அதுலயும் வந்து நாம யாரு அப்படிங்கறத பத்தி தெரிஞ்சுக்காம இருக்கிறது இல்லையா, நான் ஒரு ஆத்மா என்பதை உணராத நிலையில இருக்கிறது, பாடிலி ஐடென்டிபிகேஷன் இல்லையா. ஸோ ப்ரொவைட்ஸ் அ ஃபவுண்டேஷன், அகங்காரம் இல்லையா, நம்ம சூக்ஷ்ம உடல்ல அதாவது மனசு புத்தி மற்றும் அகங்காரம், இந்த அகங்காரம் தான் நம்மள வந்து அஜ்ஞானத்திலே வந்து இன்னும் அடுத்த படிக்கு எடுத்து சென்று விடுகின்றது. உண்மையிலே த ரியல் டிசீஸ் இஸ் இந்த ஹார்ட் ஒன்லி, மனசுலதான் நமக்கு எல்லாமே இருக்கிறது. ஸோ மனமே சிறந்த நண்பனும் மற்றும் மிகப்பெரிய எதிரியும் ஆவான் அப்படின்னு நம்ம 3rd சாப்டர் பகவத்கீதையில நாம படிச்சிருக்கோம். அவனை மாதிரி நண்பனும் கிடையாது, அவனை மாதிரி எதிரியும் கிடையாது. ஒருத்தர் வந்து தவறு இழைக்கின்றார்கள் என்றால் அவங்கள மன்னிக்கக்கூடிய குணம் நம்ம கிட்ட இருந்தா தட் இஸ் த ஹையஸ்ட் குவாலிட்டி இல்லையா. ஆனா சாமானியமா அந்த குவாலிட்டி நமக்கு வர்றது கிடையாது, அக்செப்டன்ஸ் வர்றது கிடையாது. அடுத்தவங்க தவறு இழைக்கிறாங்கனாக்கா அந்த தவறை வந்து நம்ம ஏன் இழைச்சாங்க, அவங்க செஞ்சு தவறுன்னு நம்ம சுட்டி காட்டாம இருக்கிறது கிடையாது இல்லையா. ஆனா அதை மன்னித்து அவர்களுக்கு நல்வழி காட்டணும்ன்ற ஒரு எண்ணம் வந்தாலே ஆட்டோமேட்டிக்லி அவரும் அடுத்த தவறு செய்யாம இருக்கிறதுக்கான ஒரு மார்க்கம் கிடைக்கிறது இல்லையா. இல்லைன்னா பகவான் கிட்ட வந்து பக்தி கொண்டு அவர்களுக்கு நல்வழி கொடுக்கட்டும்னு நம்ம பிரார்த்திக்கலாம். இப்படிப்பட்ட ஒரு மனப்பக்குவத்தை தான் நாம வரவழைச்சுக்கணும். ஆனா இதை விடுத்துட்டு நாமளும் வந்து குரோதம் ஆசை இது எல்லாத்தையும் நம்ம வந்து இந்த கலங்கங்கள் எல்லாம் அபிவிருத்தி செய்து கொண்டே போகும் பொழுது நமக்கு ஹிருதயம், அதாவது மனசே நமக்கு மிகப்பெரிய அதாவது எதிரியாகி அவனே ஒரு வியாதி எனக்கூடிய நிலைக்கு நம்ம சென்று விடுகின்றோம் இல்லையா. இன்றைய காலகட்டத்துல நமக்கு நிறையவே வியாதிகள் வர்றதுக்கு கூட காரணம் என்னன்னா நம்ம மனசுதான்.
எந்த ஒரு செயலையுமே நாம வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த விதத்துலதான் அந்த செயலுக்கான மார்க்கத்துல நம்ம செல்ல முடியும். அதை வந்து 3 விதமான நிலைகள், சத்துவம், ரஜஸ் மற்றும் தமசிக், இந்த 3 குணாதிசயங்களுக்கு ஏற்றவாறு நம்மளால செயல்பட முடியும். ஸோ அகங்காரம் என்பது நம்ம எதுல ரஜோகுணத்துலதான் நம்ம செயல்படுறதே. 95% ஆஃப் த ஹியூமன்ஸ் வந்து நம்ம 95% மனிதர்கள் வந்து அகங்காரத்தினுடைய வெளிப்பாடுலதான் வந்து செயல்படுகின்றார்கள். அடுத்தவர்கள் சொன்னா நாம கேட்கணுமா அப்படிங்கிற ஒரு நிலையில செயல்படக்கூடிய தன்மை இல்லையா, ஃபால்ஸ் ஈகோ. சோ அது நம்ம மனசுக்குள்ள இருந்து வரக்கூடிய ஒரு பண்பு. அதனாலதான் நம்ம நிறைய சங்கடத்துல ஆழ்ந்து கொண்டே இருக்கோம். இதற்கு மூல காரணம் என்பது ஆவித்யை, அதாவது அஜ்ஞானம் என்று சொல்லப்பட்டிருக்கு. எஸ், நெக்ஸ்ட் ஸ்லைட் மாத்தாச்சு. ஹவு டு ரிலீவ் ஃப்ரம் திஸ் சஃபரிங். இதுல இருந்து நாம இந்த அஜ்ஞானத்துல இருந்து நாம எப்படி வெளியே வர்றது அப்படின்றதுதான் மெயின். ஒன்று வந்து நம்ம வந்து மனசை வந்து தூய்மைப்படுத்தணும். ஸோ தூய்மை எவ்வாறு படுத்துறது? சாதனை பண்ணணும் நம்ம இல்லையா. பக்தியை வந்து சாதன பக்தியை நம்ம பண்ணும் பொழுதுதான் படிப்படியாக அது தூய்மை அடையும். அதற்கு நாம அந்த பக்தியை பண்றவங்கள வந்து நாம ஃபாலோ பண்ணணும். அதுதான் முக்கியம் இல்லையா. ஒரு குருவை நாம வந்து ஃபாலோ பண்ணா அவர் வழி நடத்தி செல்லும் பொழுது அந்த பாதையை நாம ஏற்றி சென்றால் கண்டிப்பாக நாம அந்த இலக்கை நம்மளால அடைய முடியும். அதாவது ஆவித்யிலிருந்து வித்யினுடைய தளத்திற்கு தானாகவே செல்ல முடியும். If the mind is cleansed, however, the conscious is cleansed. மனசு சுத்தம் அடைஞ்சாலே ஆத்மாவும் சுத்தமாயிடுது. அந்த பர்சன் cannot be harmed by material disease. அதாவது பௌதீக நோயால அவர் என்றைக்குமே தாக்கப்பட மாட்டார். பௌதீக நோய் எது? அஜ்ஞானம் இல்லையா. அஜ்ஞானத்தினால இந்த 6 விதமான அதாவது செயல்கள் வந்து நம்மள வந்து தூண்டும் இல்லையா. அதாவது பேராசை வைக்கும் இல்லையா, குரோதம் கோபத்தை வர வைக்கும், அடுத்து லோபம், லோபம் என்றால் ஈர்க்கிறது, அதோட இணைந்து விடுவது, பின்னி பிணையிறது. லோபத்திற்கு எக்ஸாம்பிளா நம்ம சொல்லணும்னாக்கா துரோணாச்சாரியார் வந்து அஸ்வத்தாமன் மீது வைத்திருந்தது லோபம். அது ஆக்சுவலி அவர் பாசம் நினைக்கிறார், ஆனா உண்மையிலே கிடையாது. தன்னுடைய மகனுக்கு தன்னால் எல்லாமே. அதுக்குதான் அவருக்கு வந்து நிறையவே அந்த இந்த நெத்தியில கூட ஒண்ணு இருக்கும் இல்லையா அஸ்வத்தாமனுக்கு. அது பகவானுடைய அந்த 8வது சாப்டர் 1.8 சாப்டர்ல பாகவதம்ல பகவானுடைய சுதர்சன சக்கரத்தால அவனுடைய பவர்ஸ் எல்லாமே கூட அதுல பவர், அவனை சாமானியமா யாராலுமே கொல்ல முடியாது. அப்படி அந்த அளவுக்கு வந்து அட்டாச்மெண்ட் வச்சிருந்தார் யாரு, துரோணாச்சாரியா இல்லையா. அப்படி லோபம், மோகம் எல்லாமே தன் பிள்ளைக்கு தான் செய்யணும்ன்ற அந்த நிலை. இப்படி மேலும் வந்து லோபம், அகங்காரம், அதுதான் வந்து அகங்காரம். அடுத்து வந்து பொறாமை. இந்த 6 விதமான கலங்கங்கள் எல்லாமே வந்து கண்டிப்பா நாம இதுல இருந்து விடுபட்டு இருக்க வேண்டும் இந்த மனசு. So to cleanse the mind and the heart from all misconceptions, one should take this chanting. அதாவது மகாமந்திர ஜபத்தை நாம் மேற்கொள்ளும் பொழுது மனசு வந்து தூய்மை அடைகிறது. படிப்படியாக நாம இந்த பேராசையிலிருந்து விடுபடுவோம். காமத்திலிருந்து, அதாவது பேராசை என்பது காமம். அடுத்து வந்து லோபம், மோகம், மதம், மக்ஷரம் வந்து விடுதலை அடைய முடியும். அதுக்குதான் வந்து நாம ஜபங்கள் வந்து எடுத்துரைக்கப்படுறது. ஜஸ்ட் இருங்க மாதாஜி, நான் உள்ள போறேன். ஐ வில் கனெக்ட். ஓகே மாதாஜி. This is both easy and beneficial அப்படின்றாங்க. மகாமந்திரம் வந்து எப்படி வந்து ஈஸியும் அட் த சேம் டைம் நம்மளுக்கு வந்து நன்மை பயக்கக்கூடிய தன்மையாக இருக்கின்றது அப்படின்ட்டு வந்து நாம ஜபங்கள். எஸ், நாம ஜபங்களை பற்றி சொல்லும் போது இந்த சிலபஸ் 32 சிலபல்ஸ் வருது இல்லையா. 16 இது 32 சிலபல்ஸ். ஒரு நிமிஷம்.
ஹரே கிருஷ்ணா. ஓகே, கேக்குறதா எல்லாருக்கும்? கேக்குது. எக்கோ ஆகுது. ஏன்னா நீங்க இன்னொன்னு கனெக்ட் பண்ணிருக்கீங்கல்ல, அதனால அத இன்னொன்னு ஓகே ஓகே, ஒரு நிமிஷம். I'm leaving the meeting then. அதுல லீவ் ஆயிடுங்க. கரெக்ட், எங்கேயோ எக்கோ வருதுன்னு நானும் நினைச்சேன். ஸோ மனசு வந்து நாம தூய்மைப்படுத்தணும். மனசு தூய்மைப்படுத்தா நம்முடைய உணர்வும் வந்து தூய்மையாகும். ஸோ இந்த உணர்வு வந்து தூய்மை ஆகும் பொழுது இந்த பௌதீகத்தால் வந்து பௌதீக விளைவுகள், பௌதீக சங்கடங்கள் எதுவாக இருந்தாலுமே அது வந்து நம்முடைய ஸ்வதர்மமா நம்ம செய்துண்டு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி நாம வந்து நம்மளால செயல்பட முடியும். அப்ப பௌதீக விளைவுகளால வந்து நாம வந்து பந்தப்படுவது கிடையாது. அப்ப அந்த வியாதியும் நமக்கு வருது கிடையாது. அப்படின்னா வித்யையில் நாம வந்து முன்னேற்றம் அடைகின்றோம் என்ற அர்த்தம். ஆவித்யை நம்ம விட்டு தூரமாக விலகி இருக்கின்றது என்ற அர்த்தம். To cleanse the mind and the heart from all misconceptions, one should take the chanting of Hare Krishna Mahamantra. இது ஈஸியும் கூட, இல்லையா, சுலபமானது மற்றும் நமக்கு நன்மை பயக்க வல்லது அப்படிங்கிறதையும் நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஒரே நிமிஷம், நான் என்னோட பிபிடியோட எடுக்கிறேன். இருங்க மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி ஃபார் ஹெல்பிங் மீ அவுட். இது வந்து by chanting the holy name of the Lord, one is immediately freed from the blazing fire of existence அப்படின்றது. கரெக்ட். நான் ஸ்டாப் பண்ணிடுறேன் மாதாஜி. நீங்க ஸ்டாப் பண்ணி. இங்க இருக்கிறது வேற மாதிரி இருக்கு. ஐ திங்க் டிஃப்ரெண்டா இருக்குது. ஃபைன், நான் உங்களுக்கு ஷேர் பண்ணேன். ஓகே, டங் அது சுருக்கமா நல்லா இருக்கு மாதாஜி. அது ஓகே, ஃபைன். இது வந்து நம்ம இதுக்காக இந்த ஜாண்டிஸ் இதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட்லே பண்ணிட்டா. இப்போ வந்து ஹவு இது எப்படி ப்ரீச்சிங் அப்ளிகேஷன் வந்து ஜாண்டிஸ் வியாதி, அதாவது மஞ்சள் காமாலை இருக்கிறவங்களுக்கு வந்து சுகர் கட்டி கொடுத்தோம்னாக்க, சர்க்கரை கட்டி கொடுத்தோம்னா அவங்களுக்கு அது ஸ்வீட்டே தெரியாது. ஸோ அது போலதான் அஜ்ஞானத்தில் இருப்பவர்களுக்கு வந்து பக்தியினுடைய மகிமை எல்லாம் எதுவுமே தெரியாது, அவங்களுக்கு கண்டிப்பா தெரியாது. ஆனா ஸ்லோவா அந்த நாம ஜபங்கள் பக்தி ரிலேட்டடா இருக்கக்கூடிய இந்த சாதன பக்தியை பயிற்சி பண்ணா அவங்களும் வந்து எப்படி அஜ்ஞானத்துல இருந்து அவங்க ஞான தளத்துக்கு போவாங்களோ, இது எதற்கு ஒப்பிடப்பட்டிருக்குன்னா, ஜாண்டிஸ் வந்து குணமாகனா அவங்களுக்கு அந்த சக்கரை கட்டியினுடைய அதாவது ஸ்வீட் பார்ட்டு கண்டிப்பா தெரிய வரும் இல்லையா, அது போன்ற நிலைக்கு வந்து ஒப்பிடப்பட்டிருக்கு. ஸோ மேலும் ஒரு நிமிஷம், சயாத் கிருஷ்ணா அது முடிச்சோம், ஆவித்யை பற்றி படிச்சோம். ஸோ இந்த இடத்துல அட்டாக்டு பை ஜாண்டிஸ் இல்லையா, அதாவது நம்ம ஜாண்டிஸால வந்து நம்ம கஷ்டப்படும் பொழுது the tongue of a diseased person cannot palatably relish sugar candy இல்லையா. ஸோ உண்மையான அந்த சக்கரை கட்டியினுடைய தன்மையை வந்து அந்த வியாதியோடு இருக்கிறவங்களால கண்டிப்பா சாப்பிட. இப்ப நமக்கே ஒரு ஃபீவர் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஜுரமே ஒரு 102 103 டிகிரி ஜுரம் அடிச்சிருச்சுன்னா நெக்ஸ்ட் டே நீங்க வந்து ஏதாவது ஒரு பதார்த்தத்தை நீங்க சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு கசக்குமா கசக்காதான்? கண்டிப்பா கசக்கும் இல்லையா. சோ நார்மலான ஜுரத்துக்கே நமக்கு இப்படிப்பட்ட தன்மைன்னா, அப்போ ஜாண்டிஸ்க்கு வந்து எப்படி ஒண்ணுமே டேஸ்டே தெரியாது இல்லையா. அவங்க கண்ணெல்லாம் மஞ்சளா இருக்கும், மஞ்சள் காமாலை வந்தவங்களுக்கு எல்லாமே அப்படிதான், அவங்களுக்கு வந்து ருச்சியும் தெரியாது இல்லையா. ரேதர் ஏ பர்சன் வித் ஜாண்டிஸ் கன்சிடர் சம்திங் ஸ்வீட் டு டேஸ்ட் வெரி பிட்டர். அவங்களுக்கு கசப்பா இருக்குமா ஸ்வீட், அதாவது ஸ்வீட் கொடுத்தா அவங்களுக்கு அது கசப்பா தோணுமா. அது போல ஆவித்யில் இருப்பவர்களுக்கு வந்து தெய்வீகமான நிலைகளை பற்றி, தெய்வீகமா இருக்கக்கூடிய அந்த அதாவது பெலாட்டபிள்னாக்கா அதை விட ஹையர் டேஸ்ட் எதுவுமே கிடையாது, ரொம்ப ரிச்னஸா இருக்கக்கூடியது இல்லையா. சோ அந்த மாதிரி தெய்வீகமான நிலை தான் இருக்கிறதுலே உயர்வான நிலை.
அதனுடைய தன்மை வந்து அவங்களால புரிஞ்சுக்கவே முடியாது. எது அந்த தெய்வீகமான நிலை? பகவானுடைய நாமம், அவருடைய ரூபம் இல்லையா, அதாவது குணம், அடுத்து அவருடைய செயல்கள் மற்றும் அவருடைய லீலைகள். இது வந்து அவனுக்கு கண்டிப்பா விளங்கவே விளங்காது. அதனால இப்ப யாராவது டிஸ்பைட் திஸ் டிசீஸ், இந்த வியாதியோட ஒருத்தன் அலைஞ்சுட்டே இருந்தாலும் அவன் ஏதோ ஒரு, அதாவது மழைக்கு ஒதுங்கின மாதிரி எப்பயும் ஏதாவது ஒரு நல்ல ஒரு நிலையில ஏதாவது ஒரு நல்லது செஞ்சிருந்தா நம்ம எல்லாருமே அப்படிதான் நம்ம இந்த மழைக்கு ஒதுங்கணும் இல்லையா? சோ எனவே நம்ம பக்தி பண்ணிட்டு இருந்தாலும் நம்ம நாத்திகவாதி அளவுக்கு மோசமானவங்க கிடையாது. ஆனா பக்தி எப்படி பண்ணணும்னு தெரியாம இருந்த நிலையில இருந்தவங்க தான் நம்ம இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது நம்ம இந்த ஆன்லைன் கிளாஸஸ் வந்த பிறகுதான் நாம வந்து ஸ்லோவா நாம ஜபங்களை சொல்லி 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 கிருஷ்ண உணர்வுல வந்து நாம படிப்படியா முன்னேறிட்டு இருக்கோம் இல்லையா? Chanting the holy name and hearing Krishna's transcendental pastimes, his ignorance will be destroyed. அதாவது பகவானுடைய புனித நாமங்களை சொல்வதும் பகவானுடைய லீலைகளை பற்றி கேட்பதால ஒருவருடைய அறியாமை வந்து அழிக்கப்படுகின்றது. And his tongue enabled to taste the sweetness. அதோடைய நாக்கு வந்து, அதாவது நாக்கு என்ன ஆகுதுனாக்கா, பகவானுடைய புனித நாமங்களுடைய அந்த மகிமையை வந்து சொல்வதற்கும் அதாவது காதுகள் கேட்பதற்கும் வந்து அது வந்து தயாராகி விடுகின்றது இல்லையா? சோ அவர் வந்து அதை உணர ஆரம்பிக்கின்றார். எனேபிள்டுனாக்கா அது அந்த குவாலிட்டி வந்து அந்த இடத்துல வந்து அதாவது பிறக்கின்றது என்று அர்த்தம். இல்லைன்னா அஜ்ஞானத்துல இருக்கும்பொழுது அந்த குவாலிட்டி நமக்கு கண்டிப்பா வரவே வராது. மேலும் such a recovery of spiritual health is possible. Such a recovery of spiritual health is possible only by the regular cultivation of the Krishna consciousness. Okay, so அதனால whatever நம்ம practice பண்றோம், நாம ஜபங்கள், the mantra, maha mantra japa, we have to cultivate regularly, daily basis. So whenever you are chanting the holy name of the Lord, automatically will relish that sweet part of the divine or the transcendental qualities of the Lord. Okay, so அதன் வழியாகத்தான் நாம வந்து we will be able to recover, enter into the spiritual things. அப்படிங்கிறது வந்து படிப்படியா தான் நம்மளால வந்து முன்னேற முடியும். மேலும் the conclusion is classroom discussion. இது டிஸ்கஷன் வேணா நம்ம ஃப்ரைடே வச்சுக்கலாம், பட் டுடே எவ்வளவு முடியுறதோ அவ்வளவு நம்ம இன்னைக்கு கிளாஸ் எடுத்துக்கலாம். The conclusion is that in 7 o'clock இதே லிங்க் தான் உங்களுக்கு வந்து டெய்லி கிளாஸஸ் இருக்கும். அதாவது இந்த மந்த், அதாவது 18 days வர வரைக்கும். ஓகே, உங்களுடைய அந்த இனிஷியேஷன் கிளாஸ் இந்த கிளாஸ் தான். ஓகே, the conclusion is that in order to get freed from the material disease, one must take the chanting of Hare Krishna Maha Mantra. இந்த பௌதீக வியாதியிலிருந்து நம்ம வந்து வெளியேறணும்னா, so one person has to take the chanting Hare Krishna Maha Mantra. We have to take that. The Krishna conscious movement is especially meant for creating an atmosphere in which the people can take chanting. So அதுக்கு தான் நம்ம இயக்கமே, அதாவது இஸ்கான் இயக்கமே அதற்காக தான் ஏற்படுத்தப்பட்டது. ஸோ நாம் எல்லாம் மஞ்சள் காமாலை வியாதியால் அப்படின்னா அஜ்ஞானத்தால் உழண்டு கொண்டிருப்பவர்கள், அஜ்ஞானம் எனக்கூடிய மஞ்சள் காமாலை வியாதி இல்லையா, அதை போக்குவதற்கு வந்து இந்த இடத்துல சக்கர கட்டியா இருக்கிறது எது? பகவானுடைய புனித நாமங்கள். ஸோ இதுதான் நாம அந்த ஒப்புமைய எடுத்துட்டு போகணும். ஸோ there are 3 stages in the chanting of holy name இல்லையா? நாம அபராத், நாம பாஷா அண்ட் நாம ருச்சி. கரெக்ட்னா? ஸோ 3 நிலைகளை பற்றி நாம படிக்கிறோம். ஸோ 3 stages. அஃபென்சிவ் ஸ்டேஜ், அதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் ஸ்டேஜ். எல்லா அபராதங்களையுமே நம்ம செஞ்சுட்டு இருப்போம் அதுல இல்லையா? அடுத்து ஒரு ஸ்டேஜ் வரும்பொழுது நாம அந்த நாம ஜபங்கள் மீது நமக்கு மனசு வந்து ஈடுபடும். அப்ப நாம தவறு இந்த 10 offensesல நம்ம படிக்கிறோம் இல்லையா? நம்ம டெய்லி காலையில மங்களார்த்தி அப்ப ஆஃப்டர் சிக்ஷாஷ்டகம் ஆன பிறகு சொல்றாங்க இல்லையா? ஸோ இன்அட்டென்டிவ் சாண்டிங் தான் நாம் நிறைய பேர் செய்யற தவறா இருக்கும். மிச்செல்லாம் கூட நம்ம செய்ய மாட்டோம், அதை பத்தி நம்ம பொருட்படுத்த மாட்டோம். பகவான நாமங்களை சொல்லலாம்னு நினைப்போம். ஆனா இன்அட்டென்டிவ் சாண்டிங் தான் நம்ம நிறைய பேர் செய்யக்கூடிய அபராதம். ஸோ அதுதான் அஃபென்சிவ் ஸ்டேஜ் இல்லையா? இனிஷியல் ஃபேஸ்ல நாம செய்யறது வந்து நாம அபராதம். இந்த ஸ்டேஜ் ஆஃப் லெசனிங் அஃபென்சஸ், நாம அபராதங்களை குறைச்சிக்கிறது. ஸோ இப்ப சடனா செஞ்சுட்டே இருக்கும் பொழுது நாம ஏதோ ஒரு அபராதம் பண்ணிட்டோம்னா, ஐயோ இது பண்ணிட்டோமே, இனிமே செய்யக்கூடாது அப்படின்னு மனசை வந்து திருத்திண்டு இனிமே அந்த தவறை செய்யாம இருக்கக்கூடிய அத்தகைய நிலையில செயல்படுறது. ஸோ அஃபென்சஸ் எல்லாம் குறைச்சுட்டே வருது அப்படின்னா அட்டென்டிவ் சாண்டிங் இல்லையா?
அந்த நாம ஜபங்கள் சொல்லும் பொழுது மனசு அதன் மேலேயே நிலை நிறுத்தக்கூடிய அத்தகைய செயல்ல ஈடுபடுறது. அந்த பியோர் ஸ்டேஜ் வந்து அதாவது நாம ருச்சி. ஸோ நம்ம எல்லாருமே டெய்லி இப்ப 4 மணிக்கு காலையில சாண்டிங் ஆரம்பிச்சிருக்கோம் இல்லையா? 100% இது நாம ருச்சிக்கு எடுத்துட்டு போய் விடும். இதை நீங்க எழுதி கூட வச்சுக்கோங்க. பகவானுடைய கருணை, ஸ்ரீல பிரபுபாதருடைய கருணை, சோ இந்த என்டையர் குரு பரம்பரானுடைய கருணை நமக்கு எல்லாருக்குமே கிடைக்க பெறுவோம். அதனால தவறாம இந்த நாம ஜபங்கள்ல நாம கண்டிப்பா கலந்துக்கணும். எஸ், ஒரு 5 நிமிஷம் லேட்டா ஆனா கூட பரவாயில்ல, ஏன்னா எல்லாருக்குமே ஏஜ்ன்றது எனக்கும் புரியறது. ஈவன் இஃப் 5 minutes டிலே ஆனாலும் பரவாயில்ல, வந்து ஜாயின் பண்ணி நீங்க 2 ரவுண்டு கூட பண்ணுங்க. ஆனா பக்தர்கள் கூட்டத்தோட நீங்க பண்ணும் பொழுது உங்களுக்கு அந்த உற்சாகம் என்பது கிடைக்கும் இல்லையா? அடுத்து அதன் மீது நம்பிக்கை என்பது கிடைக்கும். அதோட வந்து நீங்க பொறுமையும் வந்து நீங்க வந்து கையாளுவீங்க இல்லையா? இந்த 3ம் வரும் உங்களுக்கு. அதனால இத வரும்பொழுது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கலி கான்பிடன்ஸ் வந்தாலே நீங்க வந்து அதுல வந்து உறுதியா நீங்க பகவானை வந்து அவருடைய திரு பாதங்களை எண்ணிக்கொண்டு செய்வதற்கான பாக்கியத்தை கண்டிப்பா பெறுவீங்க. அதனால நாம எல்லாருமே இப்போ மோஸ்ட்லி இந்த லெசனிங் அஃபென்சஸ்ல தான் இருப்போம், நாம பாஷால தான் இருப்போம் இல்லையா? சோ அந்த நாம பாஷால இருந்து நாம என்ன பண்ணோம், நாம ருச்சிக்கு போகணும் நம்ம இல்லையா? When a neophyte takes to chanting the Hare Krishna Maha Mantra, he generally commits many offenses இல்லையா? 10 basic offenses நாம படிச்சிருக்கோம். And if devotee avoids this, அந்த 10 அபராதங்களை அவன் வந்து தவிர்த்தால், he can glimpse the next stage which is situated between the offensive and the pure chanting. அதாவது which is situated between, அதாவது இந்த listening offenses இல்லையா, நாம பாஷா ஸ்டேஜுக்கு வருவோம் அப்படின்றது வந்து சொல்லப்பட்டிருக்கு. when one attains a pure stage, he immediately liberated. அடுத்தது நாம ருச்சிக்கு வரும். ஸோ நாம ருச்சி எப்படி வரும்னா, நாம இந்த மாதிரி கூட்டான பக்தர்களோட சாது சங்கத்தோட இணைந்து செய்யும் போது கண்டிப்பா நமக்கு போக்கஸ்டா வந்து பண்றதுக்கு இறைவனுடைய அருளும் குருக்களுடைய அருளும் குருதேவருடைய அருளும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதுதான் திஸ் இஸ் கால்ட் அஸ் பாவ மகா தாவாக்னி நிர்வார மகா, அதாவது நம்ம சேதோ தர்ப்பண மார்க்கத்துல வர்றது. பவ மகா தாவாக்னி நிர்வாபனம் படிக்கிறோம் இல்லையா? சேதோ தர்ப்பண மார்ஜனம் பவ மகா தாவாக்னி நிர்வாபனம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தாவாக்னி நிர்வாபனம், நமக்கு நிர்வாணம் அப்படின்னாக்கா நம்ம வந்து இந்த கட்டுண்ட வாழ்க்கையில இருந்து விடுதலைக்கான மார்க்கத்திற்கு செல்கின்றோம் இல்லையா? அதுதான் நிர்வாணம். சோ அதாவது ஒரு தீர்வு நமக்கு. As soon as one is liberated from the blazing fire of material existence, he can release the taste of transcendental. அதாவது ஒருவர் இந்த பௌதீகம் எனக்கூடிய இந்த பௌதீக வாழ்க்கை எனக்கூடிய இந்த காட்டுத்தீயிலிருந்து ஒருவர் வந்து அதாவது மோட்சம் அடைந்தால் இல்லையா, அவர் வந்து எதை வந்து உணர ஆரம்பிப்பார், அதாவது உண்மையான அந்த தெய்வீகமான வாழ்க்கையினுடைய ருச்சியை வந்து அவர் வந்து உணர ஆரம்பிப்பார். கண்டிப்பா he will relish, அதுல அவர் என்ஜாய் பண்ணுவார் அப்படிங்கிறது வந்து அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. இது ஆல்ரெடி படிச்சோம். நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் 1 to 7, சாதன பக்தி, ஸ்ரத்தா டு பிரேமா இல்லையா? அதாவது ஸ்ரத்தையில இருந்து பிரேம வரைக்குமே 11 verses சொல்லப்பட்டிருக்கு. ஸ்ரத்தா வந்து நம்முடைய நம்பிக்கை இல்லையா? நம்பிக்கை வந்து முதல் 3 ஸ்லோகத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. எதெல்லாம் அனுகூலம், எதெல்லாம் வந்து அனுகூலமற்றது, இதெல்லாம் நம்ம எப்படி வந்து புலன்களை கட்டுப்படுத்துறது எல்லாமே முதல் 3 ஸ்லோகங்கள். அடுத்து 4ல இருந்து 6 வந்து சாது சங்காவை பற்றி தான் மேன்மையா எடுத்துரைக்கப்பட்டது, பக்தர்களோட நம்மளுடைய அசோசியேஷன் இல்லையா? 7வது பஜன கிரியா, அதுதான் நாம ஜபங்கள் இல்லையா? இந்த நாம ஜபங்களை நாம வந்து பக்குவமா செயல்படும் பொழுது நாம பாஷா வரைக்கும் வருவோம் இல்லையா? இந்த நாம பாஷால தான் நம்ம நிறையவே அனர்த்த நிவர்த்திகள் எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். எதெல்லாம் அனர்த்தம் அப்படின்றது வந்து புரிஞ்சு கொள்ளக்கூடிய, இப்ப நமக்கே புரியும் கண்டிப்பா புரியும் உங்க எல்லாருக்கும் கூட. எதெல்லாம் அனர்த்தமா இருக்குன்றது வந்து வெளியில சொல்ல முடியலனாலும், அதாவது அப்படின்னு நம்ம நினைக்கலாம் சிலது எல்லாமே, ஆனா உண்மையிலே அது அபராதமா தான் இருக்கும் இல்லையா? அனர்த்தமா தான் இருக்கும். அந்த அனர்த்த நிவர்த்தியை நாம கண்டிப்பா பக்குவப்படுத்தணும். அனர்த்தங்களை நாம் தவிர்த்தால் நிவர்த்தியானால் அடுத்து நிஷ்டையில போய் நம்ம வந்து நிக்க முடியும் இல்லையா? மனசை ஒருநிலைப்படுத்தி பக்தியில பகவான் திருப்பாதங்களை எண்ணியே நம்ம வந்து நாம ஜபங்களை சொல்றதுக்கு நமக்கு பக்குவத்தை கொடுக்கும். அந்த பக்குவம் வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அந்த நாமங்கள் மீது நமக்கு வந்து
உயர்வான ஒரு ருச்சியை வந்து நம்ம எடுத்துட்டு வரும். ருச்சின்னா அதனுடைய மேன்மையான நிலையை வந்து பருகுவதற்கு நாம தயாராக இருப்போம். அமுதம் போன்று இருப்போம். அதை பருகுவதற்கு நாம தயாராக இருப்போம். அதுதான் வந்து ருச்சி இல்லையா? டேஸ்ட், ஹையர் டேஸ்ட வந்து நம்ம தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கும். 8th வந்து ஆசக்தி, அடுத்து வந்து டெக்ஸ்ட் பாவ பிரேமா. சோ இத வந்து நாம நெக்ஸ்ட் நிலை, ருச்சியில இருந்து நெக்ஸ்ட் நிலைக்கு நாம போகணும் இல்லையா? இப்ப நாம இது வரைக்கும் நாம ருச்சியை பற்றி அடையிறது எவ்வாறு என்று 7th ஸ்லோகம் வரைக்கும் படிச்சோம். அடுத்து நாம படிக்கிறது வந்து ஆசக்தி, அடுத்து வந்து பாவா பிரேமா, இத பத்தி படிக்க போறோம். சோ தன் நாம ரூப சரிதாதி சுக்ரிதானுனு ஸ்மிருதயோ கிரமணே ரசானா மானசி நியோஜ்யயா திஸ்தன் விரஜேதத் அனுராகி ஜனானுகாமி காலம் நயேத் அகிலம் இதி உபதேசாரம். எஸ், வாசிங்கோ யாராவது. ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கிறேன். தன்னாம ரூப சரிதாதி சுகீர்த்தனானு ஸ்மிருத்யோ கிரமேண ரசனா மனசி நியோஜ்ய திஷ்டன் விரஜேதத் அனுராகி ஜனானுகாமி காலம் நயேத் அகிலம் இது உபதேசசாரம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தன்னாம ரூப சரிதாதி சுகீர்த்தனானு ஸ்மிருத்யோ கிரமேண ரசனா மனசி நியோஜ்ய திஷ்டன் விரஜேதத் அனுராகி ஜனானுகாமி காலம் நயேத் அகிலம் இத்யுபதேசசாரம். ஹரே கிருஷ்ணா. எஸ், வாசிங். ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாசிங்கோ. வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தன்னாம ரூப சரிதாதி சுகீர்த்தனானு ஸ்மிருத்யோ கிரமேண ரசனா மனசே நியோஜ்ய திஷ்டன் விரஜேதத் அனுராகி ஜனானுகாமி காலம் நயேத் அகிலம் இது உபதேசசாரம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தன்னாம ரூப சரிதாதி சுகீர்த்தனானு ஸ்மிருத்யோ கிரமேண ரசனா மனசி நியோஜ்ய திஷ்டன் விரஜேதத் அனுராகி ஜனானுகாமி காலம் நயேத் அகிலம் இது உபதேசசாரம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. தன்னாம ரூப சரிதாதி சுகிர்ததானு ஸ்மிருத்யோ யத் கிரமேண ரசனா மனஸ் வினோயஜேய திருஷ்டாம் விரஜே தத் அனுராகி ஜனானுகாமி காலாம் நயேத் அகிலம் இது உபதேசசாரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ ஹரே மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தன்னாம ரூப சரிதாதி சுகிர்தனானு ஸ்மிருத்யோ கிரமேண ரசனா மனசினி யோஜ்ய திஷ்டன் விரஜேதத் அனுராகி ஜனானுகாமி காலம் நயேத் அகிலம் இது உபதேசசாரம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே Okay. கிருஷ்ணா. எஸ், வாசிங்க வாசிங்க. தன்னாம் சரிதாதி சுகிர்தனானு ஸ்மிருதியோः கிரமேண ரசனா மானசி நியோஜ்யா திஷ்டான் விரஜேதத் அனுராகி ஜனானுகாமி காலம் நயேத் அகிலம் அகிலம் இதி உபதேசாசாரம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த ஸ்லோகத்துல வந்து நம்ம இப்போ என்ன படிச்சிருக்கோம்? முதல்ல ஸ்ரத்தா படிச்சோம் இல்லையா? சாது சங்கா படிச்சோம், பஜன கிரியா படிச்சோம், அனர்த்த நிவர்த்தி படிச்சோம். அடுத்து வந்து நம்ம நிஷ்டா, அதுக்கப்புறம் நிஷ்டா ஆன பிறகு ருச்சி வரைக்கும் வந்திருக்கோம் இல்லையா? சோ அடுத்து என்னது? ஆசக்தி. ஆசக்தின்னா என்ன அப்படிங்கறது வந்து நாம இனிமே 8வது டெக்ஸ்ட்ல படிக்க போறோம். ஆசக்தி என்றால் அதாவது அட்டாச்மெண்ட் என்று பெயர் பொருள் ஆக்சுவலி இல்லையா? அதன் மீது நம்ம இப்ப ருசி டேஸ்ட் கண்டுபிடிச்ச பிறகு அதுவே வேண்டும் அப்படின்னு நினைப்போம் இல்லையா? இப்ப குலாப் ஜாமுன் சாப்பிட்டோம்னா இன்னொரு 2 குலாப் ஜாமுன் சாப்பிடணும், எப்ப வேணாலும் குலாப் நமக்கு பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு மனசு பாவம் வருது இல்லையா? அதன் மேல நமக்கு ஒரு ஈடுபாடு வர்றது, அதுதான் அட்டாச்மெண்ட். சோ அததான் நம்ம இந்த இடத்துல 8th ஸ்லோகத்துல நம்ம பாக்குறது இல்லையா? ஆசக்தி.
The essence of all advice is that one should utilize one's full time, 24/7 a day, in nicely chanting and remembering the Lord's divine name, transcendental form, qualities, eternal pastimes, thereby gradually engaging one's tongue and mind. இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். நாக்க மட்டுமே நாம உபயோகப்படுத்தி பகவானுடைய புனித நாமங்களை சொல்வதால் எந்த புண்ணியமே கிடையாது. ஓரளவுக்கு தான் நம்மளால முன்னேற்ற பாதையில போக முடியும். ஆனா மனசோட ஒன்றி பகவானுடைய புனித நாமங்களை நாம அதாவது எடுத்துரைத்தால், சொன்னால் இல்லையா, அதை ஜபித்தால் நமக்கு will be gradually engaging in the devotional service. In this way one should reside. இப்ப next Vraja, Goloka Vrindavana Dhamma, the topmost place இல்லையா, Goloka Vrindavana, and serve Krishna under the guidance of devotees. அவருடைய பக்தர்களுடைய வழி நடத்துதல்ல பகவானுக்கு திருத்தொண்டு புரிய முடியும். One should follow in the footsteps of the Lord's beloved devotees who are deeply attached to that. அதுதான் ஆசக்தி, attached to his devotional service. So நாம கூட அந்த மாதிரி ஆசக்தி எனக்கூடிய இந்த திருத்தொண்டுல நம்முடைய மனசை முழுமையாக ஈடுபடுத்தி கொள்ளணும். மனதோடு ஒன்றிதான் பகவானுடைய புனித நாமங்களை எடுத்துரைக்க வேண்டும், சொல்ல வேண்டும், ஜபிக்க வேண்டும். அது மனசுல ஒண்ணுமே இல்லாம வெறுமனே உதட்டளவுல சொன்னோம்னா அதனால ஓரளவுக்கு இருக்கும். ஏன்னா நாமங்கள் சொல்வதால் நமக்கு அந்த நன்மை என்பது கண்டிப்பா உண்டு. ஆனா அதை மனதோடு சேர்ந்து சொல்லும் பொழுது அதனுடைய விளைவே வேறுபட்டதாக இருக்கும். அததான் இந்த இடத்துல ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணி சொல்லப்பட்டிருக்கு. சேவா சாதக ரூபா, அதாவது சேவ சாதக ரூபேன சித்த ரூபேன சாத்ரஹி தத்பாவ லிப்ஷூன காரியா பிரஜலோகானு ஷாரதஹ. பக்தி ரசாமிரத சிந்து 1.2.295 ஸ்லோகத்துல ஸ்ரீல ரூப கோஸ்வாமி அவர்கள் இவ்வாறு எடுத்துரைக்கிறார். இந்த டிரான்சென்டென்டல் ரெலம் ஆஃப் பிரஜதாமா, அதாவது விருந்தாவன பூமி இல்லையா, தெய்வீகமான நிலையில இந்த விரஜ பூமி, ஒன் ஷுட் சர்வ் த சுப்ரீம் லார்ட், பகவானுடைய உயர்ந்த ஆளுமைக்கு கண்டிப்பாக நாம திருத்தொண்டு புரிய வேண்டும். எந்த மாதிரி பாவத்தோட, அதாவது வித் சிமிலர் ஃபீலிங் டு ஹிஸ் அசோசியேட்ஸ் இல்லையா. And one should place himself under the direct guidance of a particular associate of Krishna and should follow the footsteps and follow in his footsteps. This method is applicable both in the stage of sadhana and the stage of sadhya. அதாவது சாத்தியன்னா உணர்ந்தவர்கள், சாதனான்றது இனிமேதான் உணர போறவங்க. ரெண்டு சித்த புருஷா, when one is in a சித்த புருஷா or a spiritually perfect soul, அதாவது விடுதலை அடைந்த நிலையில இருக்கக்கூடிய ஒருத்தராலையும் இதை உணர முடியும். விடுதலையே அடையாம இப்பதான் பயிற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பக்தனாலையுமே இதை புரிந்து கொள்ள முடியும். இது ரெண்டு நிலையில இருக்கிறவங்களுக்குமே இது பொருந்தக்கூடியதுதான் அப்படின்றது எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. அப்படின்னா எந்த வேறுபாடும் கிடையாது. பக்தர்கள் எந்த நிலையில் இருந்தாலும் இதை கண்டிப்பா பரிபாலிக்க வேண்டும் அப்படிங்கிறத ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணி ஸ்ரீல ரூப கோஸ்வாமி அவர்கள் எடுத்துரைத்திருக்கிறார். சோ நாம ஒன் ஷுட் சர்வ், அதாவது ஒரு பக்தரானவர் பகவானுக்கு திருத்தொண்டு புரியறது எவ்வாறுனா வித் ஃபீலிங் சிமிலர் டு தட் ஆஃப் ஹிஸ் அசோசியேட்ஸ், பகவானுடைய அதாவது அவருடைய பேரஃபிலேனியா இல்லையா, அவருடைய சகாக்கள் அவங்களுக்கு செய்யக்கூடிய தொண்டாக எண்ணிக்கொண்டே நாம கண்டிப்பாக செய்ய வேண்டும். அண்ட் ஒன் ஷுட் பிளேஸ் ஹிம்செல்ஃப் அண்டர். சோ நாம என்ன பண்ணணும், அப்ப பர்டிகுலர் அசோசியேட். அதனாலதான் நம்ம வி ஆர் ஆல் ரூப் அனுகாஸ், நம்ம எல்லாருமே ரூப் அனுகாஸ் இல்லையா, வி ஆர் த ஃபாலோவர்ஸ் ஆஃப் த ரூப கோஸ்வாமி. சோ அவருடைய ஃபுட் ஸ்டெப்ஸை நாம ஃபாலோ பண்ணணும். சோ ரூப கோஸ்வாமி அவர்கள் என்ன செய்தார், ஒரு நாளைக்கு ஒரு மரத்துக்கு கீழே தான் இருந்தார் இல்லையா. இந்த ஷட் கோஸ்வாமிகள் செய்தது அதுதான். எதையுமே தனக்குன்னு வைத்துக் கொள்ளவே இல்லை அவர்கள். சோ நம்மளால அந்த நிலைமையில செயல்பட முடியாது. ஆனா மனதளவுல இந்த பௌதீகத்திலிருந்து நம்ம விலகியாது இருக்கலாம் இல்லையா. மேலும் மேலும் பற்றுதலை வளர்க்காமல் இருக்கிறதே அதுவே பெரிய தொண்டுன்னு நம்ம சொல்லலாம். நம்ம ஒரு ஷாப்பிங் போறோம்னா எதற்கு ஷாப்பிங் போறோம்னு தெரியாமலேயே நம்ம போகக்கூடியவங்களும் உண்டு இல்லையா. பணம் இருக்குன்னு போய் செலவு பண்றவங்களும் உண்டு. எத்தனை பேர் மால்ஸ்ல போயிட்டு சும்மா டைம் பாஸ் பண்ணிட்டு வரவங்களும் உண்டு இல்லையா. இந்த மாதிரி உலகாயுத செயல்கள்ல ஈடுபடாம இருக்கக்கூடிய காலகட்டத்துல நம்முடைய தர்மத்தை பகவானுடைய திருத்தொண்டாக எண்ணிக்கொண்டு அதை செயல்படுத்தி
மிச்சம் இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்துல அவருக்கு திருத்தொண்டு எல்லாமே பண்ணி இல்லையா, காலையில எழுந்ததுல இருந்து நம்முடைய பௌதிக செயல் போற வரைக்கும், அடுத்து வந்த பிறகு மீண்டும் பகவானுக்காக திருத்தொண்டு, அப்படிப்பட்ட நிலையில் நாம பக்குவத்தை அடைந்தாலே அதுதான் நாம முந்தைய ஆச்சாரியர்களை நாம பின்பற்றுகின்றோம். ஏன்னா இந்த கால சூழல்ல ரூப கோஸ்வாமி அவர்கள் மாதிரி நம்மளால வாழ கண்டிப்பா முடியாது. அந்த நிலையை நம்மளால காப்பி பண்ணவும் முடியாது இல்லையா. வி ஷுட் ஃபாலோ. எந்த அளவுக்கு ஃபீசிபிலிட்டியா இருக்கோ அதை வந்து நாம கண்டிப்பா ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அது வந்து எந்த எந்த நிலையில இருந்து, அதாவது விடுதலை அடைந்த ஆத்மாவாக இருந்தாலும் சரி, விடுதலை பெறாத கட்டுண்ட நிலையில இருந்தாலும் இரு பக்தர்களுக்குமே அது பொருந்தும் என்று இந்த ஸ்லோகத்தின் வழியாக பக்தி ரசாமிரத சிந்து மூலமாக ஸ்ரீல ரூப கோஸ்வாமி அவர்கள் நமக்கு எடுத்துரைத்திருக்கிறார். மேலும் 5 items ஆஃப் ப்ரோக்ரெசிவ் கிருஷ்ண ஸ்மரணா, அதாவது பகவானுடைய பகவானை எண்ணுவதற்கு 5 விதமான படிப்படியான நிலைகளை பற்றி இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஸ்ரவணதாசா, கேட்கக்கூடிய, அதுதான் ஃபர்ஸ்ட். ஸ்ரவணா இஸ் த ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் திங் இல்லையா. இது நம்ம கனிஷ்ட அதிகாரி நிலையில இருந்து நாம கேட்கிறோம். ஸோ இந்த நியோஃபைட் ஸ்டேஜ் ஒன் ஷுட் ஆல்வேஸ் எங்கேஜ் இன் ஹியரிங் ஆஃப் கிருஷ்ண கதா இல்லையா. ஸோ அறியாமையில் இருக்கிறவங்கள இப்ப கூட இன்றைக்கு கூட நாம நம்முடைய கிராமப்புறங்களிலும் சரி நகரப்புறங்களிலுமே சரி, ஸோ எங்கேயாவது ராமாயணம் மகாபாரத கதைகள் என்று சொல்றாங்கனாக்க ராமாயண மகாபாரதம் நமக்கு எல்லாமே தெரிஞ்ச கதை தான். ஆனாலும் மீண்டும் மீண்டும் கேட்பதற்கு நாம அங்கே செல்கின்றோம் இல்லையா. சோ ஏன்னா அந்த கதையால நமக்கு வந்து மனசு வந்து நிறைவு ஏற்படுகிறது. பகவானுடைய லீலைகளை பற்றி கேட்க கேட்க மனசு வந்து கண்டிப்பாக நிறைவு ஏற்படும். அதுதான் ஸ்ரவணதாசா, ஸ்டேஜ் ஆஃப் ஹியரிங் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தாசன், சர்வெண்ட், வி ஆர் ஆல்வேஸ் சர்வெண்ட் ஆக்சுவலி டு த சுப்ரீம் காட். வரணதாசா, அதாவது பை கான்ஸ்டன்ட்லி ஹியரிங், பகவானுடைய புனித நாமங்களை கேட்க கேட்க இல்லையா, அவருடைய ரூபம், அவருடைய இயல்புகள், அதாவது தன்மை, குணாதிசயம் மற்றும் அவருடைய லீலைகள், இது எல்லாம் நம்ம கேட்கும்போது ஒன் கேன் அட்டைன் த ஸ்டேஜ் கால்ட் அஸ் வர்ணதாசா. அதாவது அவரா வந்து இந்த நிலையை அடைகிறார், வர்ணதாசா நிலையை அடைகிறார். மேலும் when one is able to chant in ecstasy, அதாவது பாவ பக்தி, he attains the stage of ஸ்மரண வஸ்தா, the stage of remembering, எப்பொழுதுமே என் மனசுல வந்து நினைவில் கொள்ளக்கூடிய, அதாவது பகவான் வேறு அவருடைய நாமங்கள் வேறு இல்லை அப்படிங்கிற உணர்ந்து அந்த நாமத்திலேயே வந்து நாம ருச்சியில வந்து நிலை பெறக்கூடிய அத்தகைய தன்மை, ஆசக்தி நிலையை வந்து அவர்கள் அடைகிறார்கள். அப்படிப்பட்ட நினைவு வந்து தங்கு தடையின்றி எப்பொழுது செல்கின்றதோ இட் பிகம்ஸ் கான்சென்ட்ரேட்டட். அதன் மீது நம்ம மனசை வந்து, இது வரைக்கும் நாம ஜபத்தை வந்து 2 விதமான நிலைகள் இருக்கு. ஒண்ணு, கேட்கக்கூடிய சப்தத்துலதான் நாம கேட்டுட்டு இருக்கோம் இல்லையா, அந்த நாமத்திலேயே பகவானை உணரக்கூடிய தன்மை தான் நெக்ஸ்ட் ஸ்டேஜ். ஸோ அந்த நிலையை உணர்றதுக்கு வந்து நாம இந்த நாம ஜபங்களை கேட்கக்கூடிய தன்மையை வந்து ரொம்ப அழகா பக்குவப்படுத்தணும். அப்படி செய்யும் பொழுதுதான் பகவானுடைய நாமங்கள் மீது நமக்கு வந்து அந்த ஹையர் டேஸ்ட் வந்து கண்டிப்பா வரும். ஸோ இதனால அவரை மனதில் எண்ணிக்கொண்டு நாம அந்த நாம ஜபங்களை நாம செய்வோம் இல்லையா. when meditation expands and becomes constant, it is called as anusmriti. So by uninterrupted and unceasing, அதாவது தங்கு தடை இல்லாம அதே மாதிரி எங்கேயுமே நிறுத்தாம இந்த நிலைய அனுஸ்மிருதி நிலைய, அதாவது தியானத்துல வந்து கான்ஸ்டன்டா பகவானை நாம் எண்ணிக்கொண்டே போகும் பொழுது அவங்க வந்து சமாதி நிலையில வந்து நிக்கிறாங்க. அதாவது fixing the mind on the supreme God, that is called as samadhi. After smaranadasa or samadhi has fully developed இல்லையா, அதாவது முழுமையாக பகவானையும் அந்த பக்தனையுமே பிரிச்சு பார்க்கவே முடியாது. எப்பொழுதுமே பகவானோட ஒன்றி இருக்கக்கூடிய அத்தகைய மனதளவில் வந்து நிலை பெற்றிருக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு பக்தன் வந்து the soul comes to understand its original constitutional position. அப்போ தான் யார் என்பது, who am I அப்படிங்கிற அந்த நிலையை வந்து அந்த பக்தனால புரிஞ்சு கொள்ள முடியும். So at that time he can perfectly and clearly understand his eternal relationship with the supreme God இல்லையா. that is called as sampati dasa. அதுதான் perfection of life. ஸோ இந்த நிலை வரும் பொழுது சமாதி நிலை கொண்டு தான் யார் என்பதை உணர்ந்து தனக்கும் அந்த எம்பெருமானுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை, யார் ஒருத்தர் வந்து நித்தியமான உறவு இல்லையா, எப்பொழுதுமே இருக்கக்கூடிய உறவு, இந்த பிரபஞ்சத்துல இந்த வாழ்க்கையில இருக்கக்கூடிய உறவுகள் தற்காலிகம் தான். அடுத்த பிறவி வரும்பொழுது நம்ம வேறு ஒரு உறவு நிலையில தான் இருப்போம் இல்லையா. ஆனால் எப்பொழுதுமே நிரந்தரமான ஒரு உறவு யாரோடு இருக்கிறது, எல்லாம் வல்ல இறைவனோட இருக்கக்கூடியதுதான்.
அதை உணரும் பொழுது அவன் வந்து எந்த நிலையை பெறுகிறான்? சம்பதி தாச நிலையை அவன் பெறுகிறான். அதாவது அவனுடைய வாழ்க்கையில வந்து பக்குவத்தை வந்து அடைகின்றான். சோ 5 ராகனுகா பக்தி, ஸ்பான்டேனியஸ் 5 ரசாஸ், இதை நாம் ஆல்ரெடி தெரியும் நம்ம நல்லாவே இல்லையா? சோ சாந்தரசா பசுக்கள், பகவான் கையில் இருக்கக்கூடிய புல்லாங்குழல், இது எல்லாமே வந்து எந்த ஒரு எக்ஸ்பிரஷனுமே இருக்காது இல்லையா? அதில் ஆனாலும் பகவானுடைய திரு கைகளில் அந்த புல்லாங்குழல் இருக்கிறது. பசு மாடுகளை எப்பொழுதுமே மேய்த்து கொண்டிருக்கிறார் இன்றைக்கும் கோலோகத்துல. அந்த நிலையில அந்த பசுக்களுக்கும் பகவானுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம் என்ன? சாந்தரசா இல்லையா? தாஸ்யன் வந்து கிருஷ்ணருக்கு யாரு? சித்திரகா, பத்ரகா இல்லையா? இந்த கோபியர்கள் எல்லாருமே வந்து தாஸ்யம். மேலும் ஹனுமன் வந்து ராமபிரானுக்கு தாஸ்யம் என்று நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? சாக்கியா வந்து பலதேவா, அதாவது பலராமர், ஸ்ரீதாமா, சுதாமா, இவங்க எல்லாருமே சாக்கியம். ஏன் அர்ஜுனர் கூட அதே நிலைதான். வாத்சல்ய ரசம் வந்து நந்த மகாராஜா, யசோத தாயார், இவங்க எல்லாருமே வாத்சல்ய ரசா. மாதுரிய ரசா வந்து ஸ்ரீமதி ராதாராணி இல்லையா? மேலும் அவர்களுக்கு பணிவிடை புரிந்திருக்கக்கூடிய அதாவது கோபியர்கள், மஞ்சரிகள் இல்லையா? ரூப கோஸ்வாமி இஸ் ரூப மஞ்சரி இல்லையா? இப்படி இவங்க எல்லாரும் கூட வந்து மாதுரிய பாவத்துலதான் பகவானோட சம்பந்தத்தை, ஏன் நம்ம ஸ்ரீ வைஷ்ணவத்திலேயே இருக்கக்கூடிய ஆழ்வார்கள் எல்லாரும் கூட நாயிகா பாவத்துலதான் பகவானோட சம்பந்தத்தை வைத்திருப்பவர்கள். சோ இத்தனை விதமான 5 ரசா ஸ்பான்டேனியஸா வரக்கூடியது. அதுதான் வந்து இந்த இடத்துல ஸ்பான்டேனியஸ்னா சாதன பக்தி வந்து செயல்படுத்தும் பொழுது நம்ம எந்த உறவு முறை இல்லாம பகவானுக்கு அந்த ப்ராசஸ் ஃபாலோ பண்ணி செய்துட்டே இருக்கும். ஒரு பர்டிகுலர் சுச்சுவேஷன் வரும்போது பகவானோட நம்ம வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணிருப்போம் இல்லையா? அந்த நிலைதான் வந்து ராகனுகா பக்தி. ஒருவர் அந்த நிலையை வந்து அந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து எடுத்துட்டு போகும் பொழுது அடுத்த நிலை வந்து என்னது? பாவா பக்தி இல்லையா? சோ நெக்ஸ்ட் ஹையர் டெக்ஸ்ட் 9ல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, எந்தெந்த இடத்துல உயர்வானது, அதாவது வைகுண்டத்துல வாழ்றது உத்தமம், அதை விட உத்தமம் வந்து மதுரால வாழ்றது. எங்க அதாவது பகவான் எங்கே அவதரித்தாரோ அந்த இடத்துல வாழ்றது உத்தமமான இடம். அதை விட வந்து உத்தமமான இடம் எதுனாக்கா, அதாவது விருந்தாவனம். அங்கதான் அவர் வந்து தெய்வீகமான லீலைகளை எல்லாம் புரிந்தார் இல்லையா? பகவான் ராச நடனம் இதெல்லாம் புரிந்தது அந்த பிருந்தாவன காடுகள்ல தான். சோ அங்கே வசிக்கணும் ஒருத்தர். அதை விட மேன்மையானது எது? கோவர்தனகிரி இல்லையா? சோ அந்த கோவர்தனகிரியே பகவான் வந்து சுண்டு விரல்ல லெஃப்ட் ஹேண்ட், அதாவது ஸ்மால் ஃபிங்கர்ல தான் எடுத்தாரு அப்படின்றது வந்து சொல்றது இல்லையா? அண்ட் ஹியர்ஸ் வேரியஸ் லவ்விங் பாஸ்ட் டைம்ஸ் எல்லாமே அந்த இடத்துல நிகழ்த்தியவர். அதனால அதை விட மேன்மையான ஸ்தலம் எது? கோவர்தனகிரி. அதை விட மேன்மையான ஸ்தலம் எது? ராதா குண்ட் இல்லையா? சோ நெக்டேரியன் பிரேம் ஆஃப் லார்ட் ஆஃப் கோலோகா ஸ்ரீ கிருஷ்ணா அப்படின்னு சொல்றது. ஸோ 9th ஸ்லோகம் இதை பத்தி தான் எடுத்துரைக்கிறது. ஸோ இது வந்து பாவா. ஸோ இதுக்கும் டிஸ்கஷன்ஸ் இருக்கு. நம்ம அடுத்த வாரம் வந்து டிஸ்கஷன் பார்க்கலாம். 10th ஸ்லோகம் வந்து என்ன சொல்றதுன்னா, ஸோ கர்மி விகர்மி, இதை பத்தி நம்ம we will discuss in next கிளாஸ்ல நான் சொல்றேன் நான் உங்களுக்கு. ஸோ கர்மி விகர்மின்னா செய்யத்தகாத செயல்கள் செய்பவர்கள் இல்லையா? அடுத்து வந்து கர்மின்னா கர்மத்தை மட்டுமே, அதாவது தன்னுடைய கடமையை செய்பவர்கள். ஞானி ஞானத்துல வந்து அபிவிருத்தி செய்து. மாதாஜி கர்மியை விட விகர்மி உயர்ந்தவரா மாதாஜி? நோ, அவன் தான் லீஸ்ட். அவனுக்கு விகர்மி என்ன செய்யக்கூடாத செயல்கள், ஆமா. அட்லீஸ்ட் நீங்க வந்து பலன் கருதும் செயல்கள் செய்திருந்தாலும் பரவாயில்ல, நீங்க அப்படி செய்துட்டே இருக்கும் பொழுது பிற தேவர்களையாவது வணங்கி நீங்க 100% வந்து ஏதோ ஒரு ஜென்மத்திலேயாவது பகவானை சேவிக்கக்கூடிய பாக்கியத்தை நம்ம பெறுவோம். ஆனா விகர்மியா இருந்தா வில் பி downgraded from the human species also. We may go to animal life or we may go to the lower planets. அப்ப லீஸ்ட் வந்து விகர்மி தான் இல்லையா மாதாஜி? ஆமா ஆமா ஆமா. அதை விட கொஞ்சம் பரவாயில்ல கர்மி, அதை விட பரவாயில்ல மாதாஜி. கர்மி, விகர்மி, ஞானி, அப்புறம் ராதா ராணி, சாதனா பக்தா, இப்படி வரிசையா கொடுத்திருக்காங்க. லீஸ்ட்ல இருந்து ஃபர்ஸ்ட்க்கு வர சொல்லி கொடுத்திருக்காங்க. இதுதான் இது. ஓகே, இதுதான் அது. ஆக்சுவலி விப்ராலம்ப சேவா நீங்க ஆல்ரெடி சைத்தன்ய சரிதாமிரதத்துல படிச்சிருப்பீங்க இல்லையா? அதை படிச்சுன்னு வாங்க நீங்க. அன்னைக்கு ஃப்ரைடே நீங்க வந்து படிச்சுட்டு வாங்க.
So we'll see விப்ராலம்ப சேவை என்னன்ட்டு. ஹையஸ்ட் வந்து ராதாராணி. விப்ராலம்ப சேவை வந்து இதுல கூட படிச்சிருக்கோம் மாதாஜி. கிருஷ்ணா புக் ரீடிங்ல வந்து படிச்சிருக்கோம். எப்படி வந்து கோபிகைகள்லாம் வந்து மறந்து என்ஓடியில படிச்சிருக்கோம் ஒரு என்ஓடியில மறந்தா எப்படி திரும்பி மீட் பண்ண எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு சேவை தான் வந்து விப்ராலம்ப இதுல சேவை. சொல்லுங்க மாதாஜி. விகர்மி, கர்மி, ஞானி, ஞான விமுக்தா, சாதக பக்தா, பிரேம பக்தா, சாரி பிரேம பக்தா, அடுத்து வந்து விரஜவாசி. சோ பிரேம பக்தாவோட நெக்ஸ்ட் ஹையஸ்ட் லெவல் வந்து விரஜவாசிகள். ஓகே, விரஜபூமி அவ்வளவு புண்ணியமான பூமி. சோ அதாவது விருந்தாவனத்தை சுத்தி 80 கிலோமீட்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க ஜென்ரலி. ஸோ எங்க வாழ்ந்தாலுமே அட்லீஸ்ட் நமக்கு வந்து அந்த பக்தியினுடைய பாவத்தை நம்ம பெருக்கி கொள்ளலான்ட்டு. ஆனா அதை நல்லபடியா உபயோகப்படுத்திக்கணும். சான்ஸ், ஆப்பர்ச்சுனிட்டி இல்லையா. ஹையஸ்ட் வந்து ராதாராணி. ஓகே, இதை நம்ம இன்னும் ஒரு முறை வந்து சிலதெல்லாம் நம்ம ஃப்ரைடே வில் பி த லாஸ்ட் கிளாஸ் ஃபார் என்ஓஐ. அது முடிச்ச பிறகு வில் ஸ்டார்ட் வித் என்ஓடி. ஓகே, நான் இன்னொரு முறை இந்த 4-5 ஸ்லைடு உங்களுக்கு டிஸ்கஸ் பண்றேன். ஓகே, 7 மணி ஆயிடுத்து. ஐ திங்க் எல்லாரும் வந்துருவாங்க இப்போ. ஹரே கிருஷ்ணா. லலிதா கண்ணன் மாதாஜியா இப்ப கிளாஸ் எடுக்க போறது? இன்னைக்கு யார் கிளாஸ்? ஓகே ஃபைன். நான் அவங்களுக்கு பாவம் அவங்க ஐடி இல்லைன்னு இருக்க போறாங்க. யாராவது நீங்க சொன்னீங்களா? ஒரு நிமிஷம். போட்டிருக்காங்க. நான் இன்னும் கிளாஸ் இருக்கிறதுனால ஐ திங்க் சாரி எக்ஸ்ட்ரீம்லி. நான் அதை வாஞ்சகல்பதாருபேஷ கிருபா சிந்துபே வச்ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. ओके.